இதுலேருந்து ஆரம்பிக்கும். ISKCON மங்களூரோட ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரு வாட்டி மியூட்ல, எல்லாரும் மியூட்லயே இருங்கோ, அன்மியூட் பண்ண வேண்டாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. Durga Mataji, எல்லாரும் மியூட் பண்றீங்களா? Mataji, make me a host, co-host Mataji. Hare Krishna. Hand raise பண்ணுங்க, எங்க இருக்காங்க? Durga Mataji. First day இல்லையா? கொஞ்சம் கடுபடா. எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எஸ். இப்போ வந்து நம்ம வந்து பிரேயர்ஸ் பண்ணலாம். பிரேயர்ஸ் பண்ணலாம். துர்கா மாதாஜி எடுக்கறதா? திரும்பி யாரோட எக்கோ கேக்குது? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. யாரோட எக்கோ கேக்குது மாதாஜி? நான் mute everybody மாதாஜி. Oh, is it because of you? Mute. இல்ல, I'm getting echo. To find out யாரோட. மங்கள மாதாஜி. ரெண்டு பேர் மியூட்ல இருக்காங்க. மங்கள மாதாஜியோட அன்மியூட்டா இருந்தது. மியூட் பண்ணிட்டேன். எஸ், இப்ப எல்லாரும் இப்ப அந்த சத்தம் நின்னு போயிடுச்சு. லலிதா மாதாஜி, உங்களுக்கு சொல்றதுக்காக வந்து அந்த ரைட் சைடுல மேல வந்து ஷேருக்கு பக்கத்துல ஸ்லைட் ஷோ இருக்கு இல்லையா? ஆமா, அத வந்து பிரஸ் பண்ணல இன்னும் கொஞ்சம் தெரியும். ஆனா நான் தயார் பண்ணல மாதாஜி, அது எப்படி ஓபன் ஆகும் தெரியாது. இப்படி ஒரு எல்லாம் வந்தா எனக்கு ஹேண்டில் பண்ண தெரியாது. அப்ப ஐ ஆல்வேஸ் ப்ரிஃபர் லைக் திஸ். ஓகே, பண்றேன். நான் அது முதல்ல பாத்துருக்கணும், நான் எனக்கு நேரம் இல்ல. பண்றேன். நெக்ஸ்ட் நாளைத்த கிளாஸ்ல I'll be ready. Okay, Durga Mataji. Yes Mataji. Yes Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimmirandasya Jnananjanashalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namah. Shri Chaitanya Manobishtam स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे
Hare Krishna Mataji. Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Thank you so much, Mathaji. Krishna Mataji. இப்போ வந்து நம்ம வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். 18 days கண்டினியூஸா நம்ம படிக்க போறோம் பகவத்கீதா. இட் இஸ் நாட் ஈஸி. 18 நாள்ல எல்லாம் படிச்சு முடிக்க முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் சாரமாவது நம்ம படிக்கலாம். இதுல வந்து ஒன் ஃபுல் டே நம்ம வந்து இன்னைக்கு வந்து 1 hourல ஒரு சாப்டர் கம்ப்ளீட் பண்ணோம். இட் இஸ் நாட் ஈஸி. அதனாலும் கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளவு முடியுறதோ அவ்வளவு. சோ பட் நீங்க வந்து ஒரு கமிட்மெண்ட் பண்ணிக்கோங்க. எப்படியாவது இந்த கிளாஸ் வந்து 18 days ஒரு யஜ்ஞம் மாதிரி நினைச்சுண்டு 18 நாள் நான் வரணுமே பகவானேன்னு பகவான்கிட்ட வேண்டிட்டு நீங்க பண்ணுங்க. டெஃபினட்டா நீங்க எல்லாருமே அட்டென்ட் பண்ணுங்க. ஓகே, அது வந்து 18 daysல 18 சாப்டர் முடிப்போம். மொத்தம் 18 சாப்டர்ஸ் இருக்கு. அது புரிஞ்சுக்கணும். பகவத்கீதா மொத்தம் 18 சாப்டர்ஸ் இருக்கு. 18 சாப்டர் இருக்கு. இந்த 18 சாப்டர் நம்ம வந்து ஒரு நாள் ஒரு சாப்டர் முடியும். ஓகே, நானும் பகவான்ட்டு அது வேண்டிக்கிறேன். இந்த 18 days நல்லா போனமே, ஒழுங்கா ஹெல்த் நல்லா இருக்கணுமே. நீங்க வேண்டது மாத்திரம் இல்ல, நானும் வேண்டிக்கிறேன், எல்லாரும் வேண்டிக்கணும் இல்லையா? நமக்கு எல்லாம் வந்து பகவான் நல்ல ஹெல்த் கொடுத்து வேற அசௌரியம் ஒண்ணும் கொடுக்காம தடஸ்தங்கள்லாம் வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து எப்படியும் இது வந்து ஆன்மீக பயணம் நம்மளோட ஆரம்பிக்க போறது இல்லையா அவங்களோட எல்லாம். அப்ப இது வந்து நம்ம கம்ப்ளீட் எப்படியா பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோம். இப்போ 18 நாள்ல பகவத்கீதா. என்னோட வாய்ஸ் கேட்கறது இல்லையா? ஒரு மாதிரி உங்களுக்கு புரியறா போல கேட்கறது இல்லையா? அப்ப உண்மை உருவில் as it is. நம்ம வந்து ISKCON வந்து பகவத்கீதா பார்த்தோம்னா பகவத்கீதா as it is தான் கொடுத்திருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மை உருவில் எப்படி கிருஷ்ணர் வந்து சொன்னாரோ அதே ஸ்லோகம், அதே the same meaning. ஒரு கன்காக்ஷன் இருக்காது. ஒன்னும் வந்து நம்ம மிக்ஸே பண்ணாம அப்படியே நம்ம வந்து அதோட மீனிங் வந்து படிக்கணும். ஓகே, இதுல இருந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் என்னன்னாக்கா ஒரு மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மகாபாரதம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நம்ம ஆக்சுவலி மகாபாரதத்துக்குள்ள போறது கிடையாது. மகாபாரதத்துக்குள்ள ஒரு சின்ன ஒரு இதுதான் ஒரு 45 minutesல பகவான் பேசியிருக்காரு. இவருக்கு அர்ஜுனாக்கு நிறைய டவுட் வருது. அப்ப அந்த அர்ஜுனாவோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு தான் பகவத்கீதாவே சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒன்லி 45 நிமிஷம் தான் எடுத்திருக்கு. இந்த 700 ஸ்லோகமா சொல்றதுக்கு அவருக்கு ஒன்லி 45 நிமிஷம் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் போர் ஆரம்பிச்சு. ஆனா என்ன ஒரு சீன் என்னன்னாக்கா எல்லாம் ரெடி ஆயாச்சு. குதிரை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கிருஷ்ணர் வந்து ஓகே நான் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். ஆனா என்ன சண்டை போட மாட்டேன். உனக்கு தேரோட்டியா இருப்பேன், கார் டிரைவர் மாதிரி. நீ அங்க போ சொன்னா போவேன், லெப்ட் ரைட் நீ என்ன வேணா சொல்லு, நான் போறேன். ஆனா நான் உனக்கு வேற ஒண்ணும் ஹெல்ப் பண்ண மாட்டேன். சரி நீ ஆனா என் பக்கத்துல இருப்போம். நம்மளா தானே வேண்டிக்கிறோம் இல்லையா? பகவான் பக்கத்துல இருக்கு. பகவான் நீ என் பக்கத்துல இருப்பா, எனக்கு எல்லாம் வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்றோமே. அது போல அர்ஜுனன் என்ன சொல்ற, நீ வெறும் என் கூட இருந்தா போறோம் அப்படின்னு. அவர் தேரோட்டி, கார் டிரைவர் மாதிரி தேரோட்டியா ஓட்டின்னு போறாரு. அப்ப சொல்ற எனக்கு வந்து ஸ்டார்டிங் ஓகே ஒரு சீன் வந்தாச்சு. ரெண்டு அணியும் ரெடியா இருக்கு. அர்ஜுனா சொல்ல எனக்கு பார்க்கணும், என்னோட அணியில 2 அணியில யாரெல்லாம் இருக்கான்னு எனக்கு பார்க்கணும். என்னோட அணியில எனக்கு ஒரு மாதிரி தெரியும், ஆப்போசிட் அணியில கௌரவா சைட்ல யாரெல்லாம் இருக்கான்னு எனக்கு பார்க்கணும். டெஃபினட்டா அவனுக்கு என்ன தெரியும், தாத்தா இருக்கா, குருமார்கள் இருக்கா, கசின் பிரதர்ஸ் எல்லாம் இருக்கா, எல்லாம் தெரியும். இருந்தாலும் அவனுக்கு சப்போர்ட் பண்ற எந்த மாதிரி ராஜா எல்லாம் இருக்கா, யாரெல்லாம் சப்போர்ட் பண்றா, அதையும் எனக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு நல்லா கம்பீரமா தான் போறான். ஓகே, அப்ப ரதத்தை வந்து அவர் கொண்டு போறார். கிருஷ்ணர் 2 அணிக்கு நடுவுல நிறுத்துறார். இதுதான் வந்து ஒரு சீன். ஓகே, இதுக்கப்புறம் என்ன வருதுன்னு பாருங்க. சோ இது ஃபர்ஸ்ட் சாப்டர் தான். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். இதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். பகவத்கீதா ஆரம்பமே இல்லை. இது ஒன்லி அந்த என்ன சொல்லுவா, ஒரு கிரிக்கெட் ஃபீல்ட்ல வந்து அம்பையர் எங்க, கிரிக்கெட் பேட்ஸ்மேன் எங்க, பவுலர், இது ஒண்ணு அரேஞ்ச் பண்றாங்களே, அதுதான் இன்னைக்கு நடக்குது. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆச்சாரியர் அவரை மறக்காம நம்ம வந்து தினமும் அவரை வந்து கும்பிடு போட்டுட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். இவர் மூலமா தான் நமக்கு ISKCON இவ்வளவுலாம் நமக்கு எல்லாம் ஃபெசிலிட்டி இருக்குன்னா பிகாஸ் ஆஃப் வீட்டுல உட்காந்து நம்ம பாக்குறோம், வீட்டுல உட்காந்து கேட்கிறோம் இல்லையா? நிறைய பாடங்கள்லாம் சொல்லி நிறைய புஸ்தகம் எழுதியிருக்காரு, நிறைய நிலம் இருக்கு அவரோட. முதல்ல அவருக்கு வந்து வந்தனம் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே நுழையணும். அப்ப ISKCON நிறுவனத்தின் நிறுவனர் ஆச்சாரியர் தெய்வீக அருள் AC பக்தி வேதாந்த். ஏசினா அபய்சரண், அவர் பேரு குழந்தையா இருப்பது அபய்சரண் பேரு. பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இப்ப இதெல்லாம் படிக்க போறோம். அவரோட லைஃப் ஹிஸ்டரிய ஒரு 4-5 ஸ்லைடு இருக்கு, அதை பார்த்துட்டு இதுமே அப்புறம் வந்து பகவத்கீதாக்குள்ள போறோம். இவர் எப்போ பிறந்தாருன்னு எல்லாம் போட்டிருக்கு. born on இங்கிலீஷ் கம்ஃபர்டபுள் தானே எல்லாருக்கும்?
ஒண்ணு இவரோட மாத்திரம் தான் இங்கிலீஷ்ல இருக்கு. ஒரு மாதிரி நான் சொல்றேன், புரிய வைக்கிறேன், உங்களுக்கு எக்ஸ்பிளைனும் பண்ணிருக்கேன். ஓகே, பாக்கி எல்லாம் தமிழ்ல இருக்கு. So born on 1st September 1896, the day after Janmashtami. அவர் பிறந்த தினம் எப்படி? கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாள் பிறந்திருக்காரு. இன்னைக்கு அவரோட வந்து இதெல்லாம் அன்னைக்கெல்லாம் ஆராதனை எல்லாம் பண்ணுவா, எல்லாம் பண்றேன். சோ கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாளைக்கு 1st September 1896 அவர் பிறந்தார். எதுல பிறந்தார்? இன் ஹம்பிள் ஹவுஸ் இன் கல்கட்டா, பெங்காலி கயஸ்தா ஃபேமிலி. இப்ப நம்ம இதுல நிறைய ஒரு பிரான்சஸ், சப் பிரான்சஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதி இந்த ஜாதின்னு, அந்த மாதிரி அவருடைய வைஷ்ணவ ஃபேமிலி. பட் கயஸ்தான் அதோட பேரு. He was born named Abhay Charan. பிறக்கும் போது அவருக்கு என்ன பேர் வச்சிருந்தாங்க? அபய் சரண் பேர் வச்சார். His parents were Shriman Gaur Mohan De. அது வந்து தேர் இஸ் அ சர்நேம், மோகன்கிறது பேரு. ஸ்ரீமன் கௌர் மோகன் தே. அவர் பத்னி, அவரோட வைஃப் பேர் என்னது? ரஜினி தே. அப்ப அவரோட அம்மா அப்பா வந்து மோகன் தே, ரஜினி தே. ஓகே, அவ வந்து வைஷ்ணவாஸ். வைஷ்ணவன் கிருஷ்ணர் பக்தாஸ். நம்ம எல்லாருமே இப்ப இஸ்கான்ல வந்துட்டோம். நம்ம எல்லாருமே கிருஷ்ண பக்தாஸ் தான். முன்னாடி இருந்திருக்கோம், கிருஷ்ண பக்தாவே இல்லாம இருக்கலையே, முன்னாடி இருந்திருக்கோம். இப்போ இன்னும் நன்னாவே புரிஞ்சுக்க போறோம் கிருஷ்ணானே என்னது, யார் கடவுள், அதெல்லாம் இன்னும் நல்லா புரிஞ்சுட்டு ஒரு ஸ்டெப்பா முன்னாடி இருக்கு. அடுத்தது அவர் சின்ன வயசா இருக்கும்போது, ஒரு 5 வயசு, 1901. In 1901, Abhay Charan conducting Ratha Yatra festival with his friends at the age of 5. அந்த காலத்துல எல்லாம் ஒன்னும் சொப்பு வச்சா நம்மளுக்கே தெரியும் இல்லையா, ஒரு மாதிரி மிடில் ஏஜ் லேடிஸ் எல்லாம் சொல்லுவா, பீப்புள் எல்லாம் சொல்லுவா, எங்க காலத்துல என்ன இருந்தது விளையாடுறதுக்கு? ஒரு சொப்பு இல்ல வீட்டுல உள்ள பொருளை வச்சுதான் விளையாடிட்டு இருந்தோம். அதிகபட்சமா ஒரு என்ன பால் இருக்கும், ஒரு பிளாஸ்டிக் பேட், பிளாஸ்டிக் கூட அப்ப இருந்ததா தெரியாது, ஒரு மரக்கட்டையால ஒரு ஏதாவது கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதான். இப்ப இருக்கிற டாய்ஸ் இதெல்லாம் ஒண்ணும் அப்ப கிடையாது இல்லையா. அவர் பிறக்கிற அந்த டைம்ல என்னதுன்னா ரொம்ப சிம்பிள். அப்புறம் என்னது, அந்த ஊர்ல வந்து இன்னைக்கு இருக்கிற ரத யாத்திரை நீங்க போயிட்டு இல்லையா, பூரி ஜெகநாத ரத யாத்திரை இப்ப முடிஞ்சதே 3-4 மாசம் முன்னாடி. அதுதான் ஃபேமஸா இருந்தது. அப்ப அது பார்த்து அந்த குழந்தைக்கு என்னன்னா, எனக்கும் அது விளையாடணும், அது வந்து ஐ வாண்ட் டு பிளே வித் மை ஃப்ரெண்ட்ஸ். அந்த வேலை ஜப்பா பண்றதுதான் அவங்களுக்கெல்லாம் ஒரு விளையாட்டு. அவ அப்பாட்ட சொன்னா, அவ அப்பா வந்து மரத்தால ஒரு சின்ன சேரியட், ஒரு சின்ன தேர் பண்ணி கொடுத்து, இந்த நீ விளையாடிக்கணும் அப்படின்னு. அப்புறம் அதை இழுத்துண்டு அரே கிருஷ்ணான்னு நம்ம ஜபத்தையே சொல்லிட்டு இந்த குழந்தை எல்லாம் பஜனமா பண்றா போல ஜாலரெல்லாம் கொட்டிண்டு மத்தளெல்லாம் அடிச்சுட்டு அவ அந்த மாதிரி விளையாடிட்டு. அவ அப்பா அது மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. ரத யாத்திரா ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தைய அவன் விளையாடிட்டு இருக்காரு. அப்புறம் பெரியவன் ஆயிட்டு, இப்படி இவ்வளவு பெரியவர் ஆயிட்டு, ஒரு 20 வயசு, 22 இயர்ஸ் காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சு. அவர் வந்து கான்வென்ட் எஜுகேட்டட் தான், இங்கிலீஷ்லாம் நல்லா படிச்சார், நல்லாவே படிச்சுன்னு வந்தார். ஆனா அந்த ஏஜ்ல வந்து அவர் வந்து ஒரு பிரபுஜி, ஒரு குருஜியை பார்த்தார். அவர் பேர் என்னது? ஸ்பிரிச்சுவல் லீடர். அவர் பேரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அவரை பார்த்து நிறைய பேர் அவர் சொல்றாரு, என்னமோ லெக்சர் கொடுக்குற, இவர் வந்து கேட்டுட்டு இருந்தார். அவருக்கு பிடிச்சு போயிடுது இந்த லைஃப்ல, இந்த இது நம்ம மெட்டீரியல் வேர்ல்டு. இப்ப நம்ம இருக்கிற பௌதிக உலகம்னா என்னது, ஆன்மீக உலகம்னா என்னது, ஆன்மீகத்துக்கு நம்ம எப்படி முன்னேறலாம், கொஞ்சம் அவருக்கு வந்து இல்ல புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அவர் ரொம்ப நல்லா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்ப இவர் என்ன சொன்னார், அவருக்கு ஒரே ஒரு இதுதான் சொன்னார், நீ படிக்கிறதெல்லாம் சரிதான், அப்புறம் அவர் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தார், மெடிக்கல் பிசினஸ், அது இதுன்னு இருந்தார். நீ அதெல்லாம் கரெக்டா, ஆனா உனக்கு எப்பெல்லாம் பணம் கிடைக்கிறதோ நீ வந்து புக்ஸ் பிரிண்ட் பண்ணு. ஏன் அப்படி சொன்னார்னாக்கா, நம்ம அவர் வாயால சொல்லலாம், அவர் போனப்புறம் அந்த இது அப்பெல்லாம் ரெக்கார்டிங் சிஸ்டம்ல கூட இருக்காது. புக்குன்னா என்னது எப்பவுமே இருக்கும், இப்ப ரீபிரிண்ட் பண்ணி இன்னைக்கு நம்ம வந்து அவரோட புக் எல்லாம் தான் எடுத்து படிக்கிறோம். நிறைய புக்ஸ் இருக்கு அவரோட, அது படிக்க முடியாது, அவ்வளவு புக்ஸ் இருக்கு. அப்ப என்ன சொன்னார், பிரிண்ட் பண்ணிடும், எப்பெல்லாம் உனக்கு பணம் எக்ஸ்ட்ராவா இருக்கும் நீ புக்ஸ் பிரிண்ட் பண்ண அப்படின்னு சொல்லி. சோ கெட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃப்ரம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் என்ன சொன்னார் அவர், இஃப் யூ எவர் கெட் மணி பிரிண்ட் புக்ஸ். இதுதான் அவருக்கு போதனை சொல்லியிருக்காரு. அப்புறம் என்னது, in 1944 he started the publication called Back to God. இன்னைக்கும் இது இந்த மேகசின் நடந்துட்டு பிரிண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவர் இல்லை, ஆனா அந்த பப்ளிகேஷன் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மக்கள் அதை வாங்கி ஆண்டு சந்தா இந்த மாதிரி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்றா இல்லையா, அதெல்லாம் வாங்கி அவங்க வந்து படிக்கிறாங்க. அதுல என்ன எல்லாம் இதுதான் ஆன்மீகத்தை பத்தி நிறைய போட்டிருப்போம், அதெல்லாம் படிக்கிறாங்க. அப்புறம் he urged Abhay to preach the message of Lord Chaitanya. 500 years முன்னாடி சைத்தன்ய பிரபுஜி இருந்திருக்காரு, கிருஷ்ணரோட அவதாரம் தான் அது. வந்து இவர் பிரபுஜி, இவர் குருஜி சொல்லி நீ வந்து அவரோட பிரச்சாரம் பண்ணு, கிருஷ்ண பக்தா, நம்ம எல்லாம் கிருஷ்ண பக்தா, லார்ட் சைத்தன்யா வந்து கிருஷ்ணரோட அவதாரம் தான், அவரை பத்தி நீ வந்து பிரச்சாரம் பண்ணு. இங்க ஆல்ரெடி எல்லாருக்கும் ஒரு மாதிரி தெரியும்,
இருந்தாலும் நீ வெளியூர்ல போய் சொல்லு. ஏன்னா இவருக்கு இங்கிலீஷ் நல்லா வந்துட்டு, he was a convent educated person இருந்தார். அப்ப இங்கிலீஷ் உனக்கு நல்லா வர்றதுனால நீ வெளியூருக்கு போயிட்டு பிரச்சாரம் பண்ணு, எல்லாருக்கும் வந்து இது புரிய வை அப்படி. அப்ப என்ன பண்றேன்னா, இந்த கப்பல், இது என்ன கப்பல்னா சரக்கு கப்பல், என்ன சொல்லுவா அந்த இது இதுல என்ன போட்டிருக்கு, கார்கோ ஷிப். கார்கோ ஷிப்னா இந்த சரக்கு கப்பல். அதுல இருந்து மனுஷன் உட்கார்ந்து போல ஒரு இது இருக்கு. நம்ம குட்ஸ் ட்ரெயின் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, சாமானம் கடத்தி போறதுக்கு தான் அது வந்து சௌரியமா இருக்கும். இருந்தாலும் அந்த ஷிப்ல வந்து அவர் வந்து கையில பைசா இருக்க 35 ரூபாய் தான் இருந்தது அந்த காலத்து மணி. அவர் வந்து இல்ல நான் போறேன், அவர் போய் பிரச்சாரம் பண்றேன்னு போகும்போதே அவருக்கு என்ன வயசு, 70 வயசு ஆயிடுச்சு. ஃபேமிலி எல்லாம் ஆயிடுச்சு, ஃபேமிலிக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து அவளெல்லாம் சௌரியப்படுத்தி வச்சு விட்டு தான் போனார். அரைகுறையா விட்டுட்டு போகல. நான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கேன், எனக்குன்னு ஒரு வைஃப் இருக்கா, குழந்தைகள் இருக்கா, அவளுக்கு எல்லாம் எல்லாம் பண்ணி வச்சு விட்டு இனிமே நான் வந்து சன்னியாசனா காட்டுக்கு தான் போனேன்னு இல்லையா, அவர் குருஜி என்ன சொல்றாரோ அது கேட்கணும். எனக்குன்னு ஒரு குருஜி இருக்கார், அவர் சொல்லியிருக்கார் பிரிண்ட் பண்ணும். நான் நிறைய பிரிண்ட் புக்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ணேன். அப்புறம் என்ன சொன்னா, வெளியூர்ல போயிட்டு நீ வந்து பிரச்சாரம் பண்ணு. சோ அவர் எங்க போறார், அவர் வந்து அபய், அவர் பேர் அபய் சரண் சொன்னீங்க இல்லையா, அதுல இருந்து சுவாமிங்கிற பட்டம் அவர் கொடுத்தவர். எப்படி வந்தது, he was given the name Bhakti Vedanta by the members of Gaudiya Vaishnava movement. இப்ப இந்த நம்ம ஒரு ஒரு மூவ்மெண்ட் இருக்கு இல்லையா, குரூப் ஆஃப் பீப்புள் வந்துன்னா அதுக்கு ஒரு பேர் எல்லாம் சூட்டி இது எங்களோட இயக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சுக்குவாங்க இல்லையா. அப்ப அந்த மாதிரி ஒரு கௌடிய வைஷ்ணவா மூவ்மெண்ட், அந்த இவா வந்து வைஷ்ணவா தான், அந்த ஒரு டிபிக்கல் கௌடியா வைஷ்ணவா. அவ வந்து ஒரு இயக்கம் தொடங்கி அவர் ரொம்ப நல்ல பக்தி பண்ணி ரொம்ப நிறைய அவர்கிட்ட ஸ்காலர்லி எபிலிட்டிஸ்னா ரொம்ப புக் எழுதுறேன்னு சும்மாவா, நம்ம கிட்ட எழுத சொன்னா ஒரு பேராகிராஃப் எழுதினா திரும்பி அடுத்த பேராகிராஃப் என்ன எழுதுறன்னு முழிப்போம். நாலேஜ் இல்லை அவ்வளவு நமக்கு. ஆனா அவர் அப்படியே மூங்கி போனா சின்ன வயசுல இருந்தே அது அந்த ஞானம் இருந்ததுனால அவர் நிறைய புக் எழுதியிருக்காரு. சோ அவருக்கு இந்த மாதிரி நாலேஜ் இருக்கிறதுனால, ரொம்ப டிவோஷனா இருக்கிறதுனால அவருக்கு சுவாமிங்கிற பட்டம் கொடுத்துட்டார். அப்புறம் in 1959 he was bestowed the title சுவாமி. 1959 அவருக்கு சுவாமிங்கிற பட்டம் கொடுத்தார். அதுக்கு முன்னாடி பக்தி வேதாந்தா, இவ எல்லாருமே வைஷ்ணவ மூவ்மெண்ட்ல பக்தி வேதாந்தான்னு பேர் கொடுத்தாங்க, ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அவர் 1959 சுவாமிங்கிற பட்டமும் கொடுத்தார். அப்புறம் 1965 ஸ்ரீல பிரபுபாதா ஜர்னி டு த யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆன் த கார்கோ ஷிப் ஜலதுப்தா. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் படிச்சு வச்சுங்க. ஏன்னா இன்கேஸ் உங்களுக்கு வந்து குவிஸ், எவ்ரிடே குவிஸ் இருக்கும். உங்களோட இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிஞ்சாச்சுனாக்கா 10 கொஸ்டின் தான் இருக்கும், நிறைய இருக்காது. அதெல்லாம் என்னன்னாக்கா சும்மா ஆப்ஜெக்டிவ் டைப்ஸ், 1 2 3 4 போட்டிருக்கும், ஏதாவது ஒண்ணு டிக் பண்ணலாம். திரும்பி நெக்ஸ்ட் கொஸ்டின் இருக்கும், 1 2 3 4 டிக் பண்ணும். அப்படி தப்பு வந்தாலும் நோ ப்ராப்ளம், உங்களுக்கு கரெக்ட் ஆன்சர் தெரிஞ்சிடும். அங்க கீழே வரும் ரைட் ஆன்சர் இதுதான், திரும்பி யூ கேன் ரீடு. அப்ப இதெல்லாம் அதுல வரலாம், சான்ஸ் இருக்கு. சோ அதுல வந்துனாக்கா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு பெருமையா இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. எங்களுக்கு எல்லாம் மார்க் வந்து ஒண்ணுமே கிடையாது. ISKCON is got nothing to do with that. சொல்லி கொடுக்குறோம். அது போல உங்களுக்கு உங்களோட நாலேஜ் டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு குவிஸ் நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அதுவும் நீங்க பண்ணிடுவோம். கடைசியில உங்களுக்கு சர்டிபிகேட் கிடைச்சு. ஓகே. சோ இந்த ஜலதூதா அது வந்து இந்த பேர் வந்தோடனே நினைவு வந்தது. கார்கோ ஷிப்போட பேர் என்னன்னா, ஐயோ என்ன சொன்னாங்களே மாதாஜி அப்படின்னு நினைக்கக்கூட ஜலதூதா. ஓகே. அதுல வந்து அவர் போனார். அது வந்து கார்கோ ஷிப், சாமான கடத்தின்னு கூட அந்த ஷிப். அப்புறம் 1966 he brought global missionary வைஷ்ணவம். நிறைய இவ்வளவு வருஷமா இருந்தாரு. 66 அங்க போயிட்டு பிரச்சாரம் பண்ணி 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 எல்லாம் அங்கெல்லாம் ஹிப்பீஸ் தான் இருந்தாங்க. ஹிப்பீஸ் தான் என்னது, குளிக்க மாட்டாங்க, ஒரு சிஸ்டம் கிடையாது. நமக்கே இங்க ஒரு மாதிரி ஆயாச்சு, கலியுகத்தின் வருது. அங்கெல்லாம் கிடையவே கிடையாது, ஒரு கல்ச்சர்னே கிடையாது. சோ அங்க போயிட்டு அவ எல்லாரையும் திருப்பி எல்லாரும் வைஷ்ணவ இது கலாச்சாரத்தை கொண்டு வந்து வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல அவர் என்ன ஆரம்பிச்சார், ISKCONங்கிற நிறுவனம் ஆரம்பிச்சார். ISKCONோட ஃபுல் ஃபார்ம் இதுவும் உங்களுக்கு வந்தா வரும் குவிஸ்ல, என்னது இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் ISKCON. அப்ப அது கொஞ்சம் நல்ல ஃபாரா ஆஃப் சில பேர் கன்ஃபியூஸ் பண்ணலாம். இட் இஸ் ஃபார், ஓகே, இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், ISKCON நியூயார்க்ல ஆரம்பிச்சார். இவ்வளவு வருஷமா எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எல்லாரையும் முன்னுக்கு கொண்டு வந்து முன்னுக்குன்னா பக்தியில கொண்டு வந்து இதெல்லாம் பண்ணார். 1969 செப்டம்பர் ஸ்ரீல பிரபுபாதா, the founder of ISKCON, Hare Krishna movement, the ISKCON, arrived as a guest, as a house guest at Tittenhurst Park, John Lennon's estate in England.
அங்கெல்லாம் என்ன நமக்கு நம்ம உள்ளூர்லன்னா எவ்வளவு சித்தப்பா பெரியப்பான்னு யாராவது இருப்பா, ஒரு வீட்டுல போய் தங்கி நம்ம பிரச்சாரம் பண்ணலாம். வெளியூர்ல இருந்தா அந்த காலத்துல மனுஷாலும் இருக்க மாட்டாளே தெரிஞ்சவா. அப்ப வந்து யாரோட வீட்டுல கெஸ்டா இருந்து தங்கி அங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு அங்க லண்டன் இங்கிலாந்து. அப்புறம் அவர் என்ன பண்ணாருனாக்கா, அந்த காலத்துல ஒரு பேண்ட் இருந்த மியூசிக்கல் பேண்ட், அதுக்கு பேரு பீட்டில்ஸ். பீட்டில்ஸ்னு அதுக்கு பேர். எல்லாத்துக்கும் ஒரு இது உண்டு இல்லையா, நம்ம இப்ப இதெல்லாம் பாக்குறோமே நிறைய மியூசிக் கம்பெனிஸ் எல்லாம் இருக்கும், அதுக்கு ஒரு பேர் போட்டிருப்பாங்க. அங்க பீட்டில்ஸ்ங்கிற அந்த கம்பெனில ஜார்ஜ் ஹாரிசன், வெரி ஃபேமஸ் பர்சன், அவர் வந்து ரொம்ப அவரோட ஃபாலோவர்ஸே நிறைய பேர். அவர் வந்து அந்த மியூசிக் அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. இவருடைய ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்டோட எல்லாம் பார்த்து ரொம்ப பிடிச்சு போயிடுது. அவரோட மியூசிக்லயே அதெல்லாம் கொண்டு வந்து பாடலாம் ஆரம்பிச்சார். அதனால இன்னும் நிறைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து வேர்ல்ட் வைடு டிவோட்டிஸ் ஆரம்பிச்சிட்டு. So he also helped us a lot. George Harrison, which led the movement to the worldwide. Any country you can think of இது எல்லாருக்கும் ISKCON என்னன்னு தெரிய வரும். அப்புறம் அவர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்கார். புக்ஸ் written by his divine grace, அபேச்சரன் பக்திவேதாந்த சுவாமி, ஸ்ரீல பிரபுபா are law books for next 10,000 years. 10,000 வருஷத்துக்கு இந்த புக் அப்பவும் படிச்சனாக்கா என்ன கொடுத்துருக்கோ அது கரெக்டா அது வந்து அப்ளிகபிள் ஆகும். இதை என்னைக்கும் எழுதினது இந்த காலத்துக்கு பொருத்தம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. இப்ப பகவத்கீதா அப்படித்தானே இருக்கு இல்லையா, எப்போல இருந்தோ இருக்கு பகவத்கீதா. அது வரும் நமக்கு பாப்போம் என்ன வரப்போற டேஸ்ல பாப்போம் எப்ப பகவத்கீதா முதல்ல ஆரம்பிச்சதுன்னு. அந்த காலத்தை பொருத்தினது இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். நம்ம அப்பா அம்மா காலம் படிச்சாங்க, தாத்தா பாட்டியும் படிச்சாங்க, நீ நமக்கு வரப்போற அடுத்த ஜெனரேஷனும் படிப்பா. இட் இஸ் தேர் ஃபார் எவர். நமக்கு லா புக் மாதிரி அது பகவான் சொன்னதுனால அதுக்கு மறுப்பே கிடையாது. அது வந்து இன்னைக்கும் இதா இருக்கும். நமக்கு வந்து we can take as ஒரு கைடன்ஸ் மாதிரி. அதுல கொடுக்கப்பட்டதை வந்து நல்லா புரிஞ்சணும்னாக்கா நமக்கு இட் இஸ் லைக் a லைஃப் மேனுவல் அப்படி சொல்றாங்க. இப்ப என்ன படிக்கணும், 60-70 வயசு மேல படிக்கலாம்னாக்கா லைஃப் முடிஞ்சப்பறம் படிச்சு யூஸ் கிடையாது. யங் ஏஜ்லயே நம்ம படிக்க ஆரம்பிச்சு அவங்க இப்படிதான் வாழணுமா எல்லாம் கொடுத்துருக்கு. எப்ப எழுந்திருக்கணும், என்ன சாப்பிடணும், எப்ப தூங்கணும் எல்லாம் கொடுத்துருக்கு. பகவத்கீதால கொடுக்காதது ஒண்ணு இல்லை. அப்ப எவ்ரி ஸ்லோகாவில் நமக்கு சொல்லும் எப்படி இருக்கணுங்கிற. நமக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, மாரல் ஆஃப் த ஸ்டோரின்னு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்போம் இல்லையா. ஒரு ஸ்டோரி சொல்ற, ஒரு காக்கா கதை சொன்னாலும் என்னது மாரல் என்னன்னாக்கா அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அதே சொல்லி இது ஒரு ஸ்லோகாலையும் ஒரு மாரல். அதுதான் நம்ம எடுத்துக்கணும். ஸ்லோகா படிக்கலாம், எல்லாம் படிக்கலாம், கடகடான்னு சொல்லலாம், என்ன மீனிங்னா தெரியாது. அப்படி இருந்தா பிரயோஜனம் இல்லை. ஆனா நம்ம இது படிப்படியா எப்படி முன்னேறுவோம்னாக்கா, இந்த மாசம் 18 நாளா, அடுத்த மாசம் சேரணும், அடுத்த லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 அதுவும் இருக்கு. ஆனா 18 நாள் இப்ப நீங்களே பார்த்தோம் இல்லையா, நிறைய டிவோட்டிஸ் இன்னமும் படிக்கிறேன்னா என்ன, நாங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்கறத நானே படிச்சுன்னு இருக்கேன். உங்களுக்கு சொல்லி கொடுக்க என்னோட அறிவு வளரும். அந்த மாதிரி. சோ இந்த 18 days கோர்ஸ் எல்லா மாசம் நடக்கிறது. இந்த மாசம் வந்து எங்களோட தமிழ் டிபார்ட்மெண்டோட 25வது மாசம் நாங்க வந்து இதை நடத்துறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஹிந்தி எல்லாமே 32 32nd பேட்ச் போயிட்டு இருக்கோம் இந்த மாசம். ஆனா சக்சஸ்ஃபுல்லி நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட் 25வது. அப்ப அவ்வளவு பேர் படிக்கிறா. எல்லா மாசம் வந்து கூட்டம் அலை மோதுறது அப்படி வந்து படிக்கிறா. ஆனா பழைய டியூட்டி விட மாட்டேங்க, இல்ல இன்னும் படிக்கணும், எங்களுக்கு 18 days இன்னும் படிக்கணும், எங்கேயோ நம்ம வந்து தப்பு புரிஞ்சுக்கலையோ நினைச்சு இன்னமும் படிக்கிறேன். சோ நீ உங்களுக்கு என்ன ஒரு ஜஸ்ட் ஒரு அட்வைஸ் என்னன்னாக்கா, இந்த 18 days ஒண்ணும் புரியலையேன்னு அப்படிதான் தோணும். இன்னும் எங்களுக்கே அப்படிதான் தோணுது. 2 வருஷமா இருக்கு, என்னை விட சீனியர்ஸ் இங்க இருக்காங்க, எனக்கு சொல்லிக் கொடுத்த மாதாஜி எல்லாம் இங்க இருக்காங்க, அவங்களுக்கு அப்படிதான் தோன்றது. அதனாலதான் இன்னமும் படிக்கணும் இந்த ஆர்வம் வருது. ஏன்னா பகவானை பத்தி படிக்க ரொம்ப ஆர்வம் இருக்கு நமக்கு. அது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் படிக்க. ஓகே. அப்புறம் வந்து அதான் அங்க போயிட்டு பிரச்சாரம் பண்ணி எல்லாம் வந்து எல்லாம் கள்ளு குடிச்சுட்டும் இப்பி மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் திருத்தி வைஷ்ணவ கலாச்சாரத்தை கொண்டு வந்து எல்லாம் கிருஷ்ண பக்தாலா ஆயிட்டு. இது வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. சாரி இது. அப்ப அவர் வந்து உலகத்துல எங்கெல்லாம் போனார், 1965 இருந்து 77 வரை 12 முறை உலகம் முழுவதும் சுத்திப்பார். 25 நாடுகளுக்கு சென்று ஹரே கிருஷ்ண நாமத்தை பரப்புரை செய்துள்ளார். நிறைய பேர் போட்டு 2 minutes முடிச்சு விடுறாரு. இந்தியால இருந்து 16 வாட்டி வந்துட்டு போனார். பிரான்ஸ், ஜெர்மனி, பிஜி, ஸ்வீடன், மலேசியா, சுவிட்சர்லாந்து, யுனைடெட் கிங்டம், கனடா, கென்யா, ஈரான், வெனிசுவேலா, நெதர்லாண்ட்ஸ், யுஎஸ்ஏ, ஹவாய் உட்பட. யுஎஸ்ல ஹவாய் அந்த தீவுகள் எல்லாம் இருக்கு, அங்க கூட போயிட்டு வந்திருக்காரு. அதுல 9 டைம் போயிட்டு வந்திருக்காரு. அங்க உள்ளவாள் போயிட்டு வந்தாங்க, சும்மா போயிட்டு வரது இல்ல. நம்ம எல்லாம் ஊருக்கு போறோம்னா இதை சுத்தி பார்த்துட்டு வருவோம், ஊரை சுத்தி பார்த்துட்டு வருவோம். அவர் அப்படி இல்ல, அங்க போயிட்டு டேரா போட்டு
எல்லாரையும் திருத்த ஆரம்பிச்சுட்டாரு. எல்லாருக்கும் ஒரு காத்தால என்ன ஒரு வாக்கிங் போவார், அங்கெல்லாம் ஒரு டிஸ்கஷன் லெக்சர் கொடுப்பார். வந்தாச்சுன்னா ஒரு டிஸ்கஷன் பகவத்கீதா பத்தி, பாகவதம் பத்தி, திரும்பி சாயந்தரம் ஒரு பஜன், திரும்பி அதை பத்தி எல்லாம் பேசி அப்படி பண்ணி பண்ணி அவர் வந்து அந்த வயசான காலத்தையும் ரொம்ப பிள்ளை. அப்புறம் ஜப்பான், நியூசிலாந்து, மொரிஷியஸ், சவுத் ஆப்பிரிக்கா, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, ஹாங்காங், மெக்சிகோ, இட்டாலி, பிலிப்பைன்ஸ் எல்லாம் அப்படி நம்பர்ஸும் கொடுத்துருக்கு. நமக்கு அதெல்லாம் ஒன்றும் குவிஸ்ல வராது. இது ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு சொல்றேன். அவர் இந்த ஒரு 12 வருஷத்துல ரொம்ப எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டார். அவ்வளவு வயசான காலத்தையும் அவருக்கு இந்த ஜலதூத்தால போகும்போது 2 வாட்டி ஹார்ட் அட்டாக். அதுவும் பொருட்படுத்தாம, கிருஷ்ணா ஒரு மிஷனுக்கு வேண்டி நான் போயிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல ஹெல்த் கூட, லெட் மீ கம்ப்ளீட் அண்ட் கம் பேக், நல்ல விதமா அதை முடிச்சுட்டு எனக்கு வரது வரைக்கும் எனக்கு ஒரு கொஞ்சமாவது ஒரு ஆரோக்கியம் கூட, அதெல்லாம் முடிச்சுட்டு வரணும். அந்த ஒரு எண்ணத்தே பகவான் பேர்ல பாரத்தை போட்டு பண்ணி முடிச்சுட்டாரு. நம்மளும் அதான் பண்ணும். 18 டேஸ்க்கு வேண்டியா வேண்டிக்கலாம். நான் வேண்டினேன், நிஜமாவே வேண்டினேன். நேத்துல இருந்து தொண்டை சரியில்லை, ஆனாலும் வேண்டினேன். ஐயோ ஒரு நல்ல ஹெல்த் கொடுப்பா, உன்னோட பிரச்சாரம் தான் பண்றேன் அப்படின்னு. முடியலன்னா என்ன பண்ண முடியும்? அதனால மாதாஜி எல்லாரும் வந்துட்டாங்க ஹெல்ப் பண்றதுக்கு. எனக்கு கிருஷ்ணா அவங்க எல்லாரும் காத்தால பேட்ச் எல்லாம் எடுத்துட்டு தான் வந்திருக்காங்க இங்க. ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி, எல்லாருக்கும் இந்த இதா வந்து ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துட்டு எல்லாருக்கும் தேங்க்ஸ் பண்றேன். ஓகே, அப்ப இப்போ நம்ம எங்க இருக்கோம்னாக்கா மங்களூர் சென்டர்ல இருக்கும். இங்க இருந்தா நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இவர் தான் நாமநிஷ்டா தாஸ், நம்ம சென்டரோட ஹெட். இவரோட தலைமையில தான் நம்ம எல்லாம் ஹீஸ் ஒன்லி சேயிங் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எந்த கிளாஸ் எடுக்கணும், யாரை எங்கெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் தான் பண்றாரு. இதெல்லாம் சேவை தான். நீங்கள்லாம் எப்படி ஃப்ரீயா படிக்கிறீங்களோ, நாங்களும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான். கொஞ்சம் முன்னாடி சேர்ந்ததுனால கொஞ்சம் ஹையர் லெவல்ல போயிருக்கோம். சேவை மனப்பான்மையில நம்ம சரி, சில பேர் சொல்லி கொடுக்குறா, சில பேர் மீனிங்ஸ் எழுதுவா, நிறைய வேலை இருக்கு சேவால. சோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அந்த மாதாஜி ஜப்பம் இது பஜனை பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, பஜனை எல்லாம் பாடலாம், எல்லாம் பண்ணும். இது நம்மளோட அட்ரஸ் என்ன இருக்குன்னா, மங்களூரில் அமைந்துள்ளது ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில், தேங்காய் தொட்டி சாலை, டோல்கேட், கத்ரி, மங்களூர், கர்நாடகா. கோயில் தலைவர் யாரு? அவரது கருணை நாமநிஷ்டா தாஸ். அவர் என்ன படிச்சிருக்கார்? பிடெக், ஐஐடி கான்பூர்ல பிடெக் பண்ணியிருக்கார். படிக்காதவர் இல்லை, நல்லா படிச்சிருக்காரு. நம்ம குழந்தைகளுக்கு ஒரு என்ட்ரி லெவல்ல ஒரு ஐஐடி போனோம்னா 8th ஸ்டாண்டர்ட்ல இருந்தே 7th ஸ்டாண்டர்ட்ல இருந்தே கிளாஸ்க்கு போக வச்சு எல்லாம் பண்ணி நம்ம பண்றோம். அப்போ எவ்வளவு பேர் தான் உள்ள ஐஐடியில நுழையறதுக்கு அவ்வளவு இதா இருக்கு, கஷ்டமா இருக்கு இல்லையா? ஆனா இவர் ஈஸியா அதுல நுழைஞ்சு, ரொம்ப இன்டெலிஜென்ட் பர்சன். அது நுழைஞ்சு அதுல நல்லா பிடெக் பண்ணி, ஐஐடி கான்பூர்ல பிடெக் பண்ணி நல்லா சக்சஸ்ஃபுல்லி படிச்சு முடிச்சு வெளியில வந்து டாப் கிளாஸ் வேலை, ஐ திங்க் இன்ஃபோசிஸ் நினைக்கிறேன், அங்க வேலை பண்ணி நிறைய சம்பளத்துக்கெல்லாம் குறவே கிடையாது, ஏன்னா நல்லா படிச்சிருக்காரு. அப்புறம் ப்ரொஃபஸராகவும் இருந்திருக்காரு காலேஜ்ல, எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து. ஆனா அவருக்கு ஒன்றும் மன ஒரு திருப்தி வரல. இதெல்லாம் பௌதிக உலகத்துக்கு நல்லா இருக்கு, இந்த படிப்பு, இந்த பதவி, இந்த பணம் எல்லாம் ஓகே. ஆனா நமக்கு உள்ளூர என்ன திருப்தி இல்லை, ஏதோ ஒரு ஆழமா ஒரு இதுவும் இருக்கு. அதை திருப்திப்படுத்துறதுக்கு நான் என்ன பண்ணோம்? ஹரே கிருஷ்ணா, இதுதான் அவருக்கு பிடிச்சது. எல்லாத்தையும் விட்டார், தலையெல்லாம் வழிச்சுட்டார், வந்துட்டார். இஸ்கான்ல நான் வந்து ஒரு இது தொடங்க போறேன் மெங்களூர்ல அப்படின்ட்டு ஆரம்பிச்சுட்டேன். சோ அந்த மாதிரி மஸ்ட் பி 50-52 வயசா இருக்கும். சின்னவர் தான், சன்னியாசி. அவர் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கல, சன்னியாசி. அவன் அம்மா அப்பாவும் இருக்காங்க நம்ம சென்டர்ல தான். அவங்களும் வந்து இவருக்கு துணைனா என்னது உள்ள சொல்றது. இப்ப இங்க இதாயிடுது எல்லாம். நம்ம அம்மா அப்பா வந்து பசங்கள்ட்ட சொல்லுவோம், இது படிப்பா, இந்த வேலைக்கு போ, அப்படி இப்படி நம்ம சொல்லுவோம், ஒரு மாதிரி கைடன்ஸ் கொடுப்போம். இங்க இதாயிடுது. அம்மா அப்பா, ஓ என் பிள்ளை இவ்வளவு நல்ல இத ஒரு பாதையை எடுத்துன்னு இருக்கானே, நம்மளும் அந்த பாதையில செல்லன்னு சொல்லிட்டு அவளும் நம்ம மங்களூர் சென்டர்ல ஹிந்தி, ஐ திங்க் ஹிந்தி தான் இருக்கேன். அவ அம்மா ஹிந்தி சொல்லி கொடுக்குறா, அப்பாவும் ஹிந்தியில வந்து பகவத்கீதா எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த கிளாஸ்ல நீங்களும் அட்டென்ட் பண்ணலாம், யாருக்கெல்லாம் ஹிந்தி தெரியுமோ அட்டென்ட் பண்ணலாம். 12 பாஷையில நடக்கிறது நம்ம இஸ்கான் மங்களூர்ல, 12 லாங்குவேஜஸ். ஓகே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருல என்ன லாங்குவேஜோ வாங்க படிங்க. துளுல இருந்து இருக்கு, துளுக்கு எழுத்தே கிடையாது, சிந்தி பஞ்சாபி வரத்துக்கு தான் பாக்கி. அவளையும் கூப்பிட்டு நம்ம வந்து படிக்க வச்சிருக்கோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா பகவத்கீதைக்குள்ள நுழைய பார்க்கலாம். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். பிரச்சனைனே கிடையாது ஆக்சுவலி, ஆனா பிரச்சனையை நம்ம இழுத்து போட்டுக்கணும், ஐயோ பிரச்சனையா இருக்கேன்னு. சரி, அந்த பிரச்சனைக்கு என்ன? பகவத்கீதை படிங்க. ஒரு ஸ்லோகத்துல உள்ள அந்த மீனிங் பார்த்தோம்னா, ஓ அப்படியா அப்படியா அப்படின்னா, இதுக்கு இருந்தது நான் இவ்வளவு கவலைப்பட்டேன், ஒண்ணுமே இல்லையே, ப்ராப்ளமே இல்லையேன்னு தோண ஆரம்பிச்சிடும். ஆனா நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு இது வேணும், ஆணித்தரமா நமக்கு
அந்த இதுல ஒரு நம்பிக்கை வேணும். கிருஷ்ணர் பேர்ல நம்பிக்கை, அவர் எழுதின அந்த அவர் சொன்ன வார்த்தைகள்ல நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பா நம்மளோட வே ஆஃப் லுக்கிங் அட் திங்ஸ், ப்ராப்ளம் நினைச்சாதான் ப்ராப்ளம், வலி நினைச்சா வலி, அந்த வலிக்கிற நேரம் வேற எங்கேயாவது அட்டென்ஷன் டைவர்ட் ஆயிடுச்சுன்னா வலி மறந்து போயிடும். எல்லாரும் இப்ப ஒரு மாதிரி மிடில் ஏஜ் பீப்புளோட நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து பகவத்கீதாவை அந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து லைஃப் மேனுவல், பேசிக்கலி லைஃப் மேனுவல். இது ஸ்பிரிச்சுவல் லைன்லயே பார்க்க வேண்டாம். நம்ம வாழறதுக்கு என்ன, ஒரு மொபைல் வாங்கினா ஒரு இது கொடுக்குறாரு, அந்த மேனுவல் கொடுக்குறா, எப்படி ஆன் பண்ண ஆஃப் பண்ண, எப்படி கவர்ல போட, எல்லாமே இருக்கும் அதுல. அது வந்து இது நமக்கு வந்து அது மொபைல் யூஸ் பண்றதுக்கு கொடுக்குற போல ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினாலும் கொடுப்பா. நமக்கு வந்து இப்ப வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொல்லிட்டு நம்ம இப்ப ஆரம்பிச்சோமா, 30ல ஆரம்பிச்சோமா நோ ப்ராப்ளம், 50ல ஆரம்பிச்சோமா நோ ப்ராப்ளம். சில பசங்க இப்ப சில்ட்ரன் கிளாஸும் போயிட்டு இருக்கு, 5ஆம் கிளாஸ் படிக்கிறது, அதோட சின்னது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் கூட வரலாம், அதுவும் நிறைய பேட்ச் போயிட்டு இருக்கு. சோ நீங்கள்லாம் எனி ஏஜஸ், இந்த ஏஜ்ல ஆரம்பிச்சிருக்கோம் லேட்டோன்னு நினைக்க வேண்டாம், இதுல இருந்து ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல. ஆனா வீட்டுல பசங்கள்ட்டையும் சொல்லணும், இப்பவே ஆரம்பிங்க, ஏன்னா நல்லா புரிஞ்சு வரும். லைஃப்ல ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்காது. இப்ப நிறைய பார்த்ததுனாக்கா நிறைய சூசைட் கேஸ் எல்லாம் நிறைய பாக்குறோம். இவ்வளவு படிச்சு நல்ல இதுல போயிட்டு சூசைட். அதே சூசைட் படிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இப்ப லைஃப பத்தி புரியலைன்னு அர்த்தம். அவளை எல்லாம் தான் இங்க ISKCONல சேர்த்து பகவத்கீதா படிங்கோ சொல்லிட்டு சொல்லணும். ஓகே ஓகே. சோ எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மகாத்மா காந்தி இதை தினமும் படிச்சிருந்தார். மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம். நம்ம கண்ட்ரில மாத்திரம் பகவத்கீதை படிக்கல, வெளியூர்லயும் நிறைய லாங்குவேஜஸ்ல கூட அவ வந்து இது டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கா. சோ இட் இஸ் நாட் ஒரு ஹிந்து ஸ்கிரிப்சர்னு சொல்லக்கூடாது. இது இல்லை, இந்துஸ்க்கு வேண்டி கிறிஸ்டியனுக்கு வேண்டி இந்த மாதிரி கிடையாது. இது பைபிள்னா எஸ், அவளுக்கு ஜீசஸ் அது மாதிரி இருக்கு. நமக்கு இது ஹிந்துங்கிறது கிடையாது. லைஃப் மேனுவல், யாருக்கெல்லாம் உசிர் இருக்கு, யாருக்கெல்லாம் படிச்சு புரிஞ்சுக்க முடியுமோ அவ எல்லாரும் படிக்கலாம். அது அமெரிக்கனா இருக்கட்டும், ஆப்பிரிக்கனா இருக்கட்டும், ஏதோ ஒரு ஜாதி புரியாது, சைனீஸ் ஜாப்பனீஸ் எல்லாம் நமக்கு புரியாது. ஆனா அவ இது அந்த அவ லாங்குவேஜ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அவளும் படிச்சு ஒவ்வொன்னு சொல்லிட்டு லைஃப்னா என்னதுன்னு புரிஞ்சுன்னு வரா. நம்ம வந்து நம்ம கண்ட்ரியோட கிருஷ்ணர் இருந்திருப்பார், அவர் சொன்ன வேதம், இப்ப நம்ம கண்டிப்பா இது படிச்சே ஆனோம். ஓகே, கொடுத்திருப்பேன். பகவத்கீதா கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள் அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்றார். இவர் என்ன சொல்றார், ஐன்ஸ்டைன், நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தையும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது. இவர் சயின்டிபிக்கா என்னெல்லாமோ கிரியேட் பண்ணலாம், ஆஹா ஊர்லாம் பெருமைப்பட்டுக்கலாம். ஆனா பகவத்கீதா படிச்ச கூட அவருக்கு தெரியாது, நான் பண்ணினது ஒரு துளி போல. பிரபஞ்சத்துல வந்து இவ்வளவு ஆகாயம், மலைகள், நதிகள் எப்படி ஓடுறது, எங்கெல்லாம் என்னெல்லாம் இருக்கு, இதெல்லாம் பகவான் தானே ஏற்றிருக்கார். பகவத்கீதா படிச்சு ஞானம் வந்திருக்கு அவளுக்கு. சோ நம்ம வந்து அந்த கண்ணோட்டத்துல நம்மளும் இப்ப சிந்தித்து பார்க்கணும். இஸ்கானின் பகவத்கீதை உண்மையுறுதி ஏன் நாம வந்து ஆஸ் இட் இஸ் சொல்றோம், அதுக்கு ஒரு மீனிங் கொடுத்திருக்கா. உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடையாது. அலைபேசினா மொபைல் ஆர் எனி போன், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து நம்ம வந்து சார்ஜ் பண்ணோம்னா என்னது, அந்த கேபிள் ஷுட் நாட் பி புரோக்கன். கேபிள் அந்த சாக்கெட்ல போட்டது அது வந்து உடைஞ்சி ஒரு சிக்கல் இல்லாம அப்படியே வந்து நம்ம மொபைல் கொத்தினோம்னா கரெக்டா போயிட்டு இருக்கோம். இல்ல அதுல ஒரு கீறல் விழுந்திருந்தா கூட சேதம் அடைஞ்சிடும், நம்ம மொபைலும் கெட்டு போயிடும், அது இதுவும் பாஸ் ஆகாது, கரண்ட் பாஸ் ஆகாது. அது போல நம்மளோட பகவத்கீதா சொன்ன கிருஷ்ணர்கிட்ட ஒரு ஆச்சாரியா படிச்சு அவ சீடர்கள்ட்ட சொல்லி, அவர் ஆச்சாரியாகி அவரோட சீடர்கிட்ட சொல்லி, நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் 32வது ஆச்சாரியர், அவர்கிட்ட இருந்து நம்ம படிக்கிறோம். அவர் இப்போ இதுல இல்லை, ஹியூமன் ஃபார்ம்ல இல்லை, ஆனா அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருப்பார். நமக்கு வந்து நம்ம படிக்கிறது எல்லாமே இப்ப அவருக்கு தெரியும், ஏன்னா அவரோட புக்கு தான் யூஸ் பண்றோம். இப்ப நம்ம எல்லாருமே சீடர்களை இங்க உட்காந்துட்டு படிச்சிருந்தாரு. சோ உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கும் அதன் பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. கரண்ட் பாஸ் ஆகிட்டே தான் இருக்கும், ஆன் பண்ணிருக்கோம் கரண்ட் பாஸ் ஆகும், ஆனா மொபைல்ல போக மாட்டேங்குது. ஏன், ஒரு கட் ஆயிருக்கும், ஏதோ ஆயிருக்கும். சோ அந்த மாதிரி இருந்துன்னா சரிப்பட்டு வராது. ஆனா நம்மளோட அப்படி இல்லை, ப்ராப்பர் டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்துட்டு இருக்கோம். டிசிப்ளிக் சக்சஷன்னா குரு சீடர்னு அந்த பரம்பரையில நம்ம வந்துடும். இதே போல் கிருஷ்ணாவின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வர வேண்டும்.
கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறைவாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். சொன்னேன் இல்லையா, 18 நாள்ல எல்லாம் நான் படிச்சு முடிச்சுட்டு எல்லாம் எனக்கு தெரியும் சொல்லவே முடியாது. எங்களுக்கே இன்னும் நான் 2 வருஷமா இருக்கேன், தெரியவே இல்லை. என்ன ஏபிசிடி தெரியும், அந்த ஏபிசிடியே உங்களுக்கு A4 ஆப்பிள் சொல்றேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல தெரியாது. இப்ப இன்னும் படிச்சுட்டே இருப்போம், நாங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட் தான். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது, ஒரு ஃபுல்லா படிச்சுக்க முடியாது. அதனால் கிருஷ்ணாவுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்தும். அது மாத்திரம் தான் நம்மளால படிக்க முடியும். அர்ஜுனாக்கு என்ன டவுட் வருது கேட்கிறார், கிருஷ்ணா அவருக்கு பதில் சொல்ற, புரிஞ்சுக்கிறார். திரும்பி டவுட் வருது, திரும்பி கேட்கிறோம். ஒரு சாப்டர்லயும் அவருக்கு ஒரு டவுட் வருது, கிருஷ்ணா கிளியர் பண்ணிட்டே போறார். குறிக்கோள் என்னது? நம்மளுடைய கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரிக்க. நம்ம இன்னும் படிக்கணும். சரி, என்னவோ படிச்சோம் போன மாசம், இன்னும் நமக்கு கொஞ்சம் நல்லா படிக்கணும்னு சொல்லி திரும்பி சேரலாம். இல்ல ஒரு மாதிரி படிச்சுட்டேன், லெவல் 2 போனாலும் நோ ப்ராப்ளம். லெவல் 2ல இன்னும் கொஞ்சம் இதே பகவத்கீதா தான், இன்னும் டீப் ஸ்டடி. லெவல் 3ல போனா இன்னும் டீப் ஸ்டடி. அப்போ அது முங்கி போறோம். ஒரு இது லெவலுக்கு போகும்போதும் இவ்வளவு அர்த்தம் இருக்கான்னு அப்பதான் புரிய வருது. ஓகே, நெக்ஸ்ட் பகவத்கீதையும் மனநிலை. இந்த இடத்துல இப்ப சொன்னேன் இல்லையா, அந்த பேட்டில் ஃபீல்ட்லாம் இருக்கு. அப்ப அது ஒரு அந்த சினாரியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அர்ஜுனன் எல்லாம் பெரிய வில்லாளி தான். ஓகே, அண்ட் இது ஒரு சீன் கிரியேட் பண்ணதே கிருஷ்ணர் தான். இல்லாட்டா கிருஷ்ணர் நினைச்சா எல்லாருக்கும் இப்படி கண் பார்வைப்பட்டாலே தானே ஒரு கடைக்கண் பார்வை வேண்டும் எல்லாம் வேண்டுறோம் இல்லையா. பகவான் நினைச்சா நமக்கு எல்லாமே கொடுத்துடுவார். இது என்னது, இந்த சப்பர் பாடிக்கு நம்ம ஹிந்தியில சொல்லுவாங்க, எல்லாம் அவர் நினைச்சா போது நமக்கு எல்லாம் கிடைச்சுக்கும். அவர் நினைக்கவில்லைன்னா ஒண்ணுமே கிடைக்காது. அம்மா என்னதான் கை காலை வச்சு நான் அத்தை படிச்சிருக்கேன், இதை படிச்சிருக்கேன், அந்த ஜாபுக்கு போனீங்கன்னா முடியாது. அவர் நினைக்கிற அவரோட கிருபை வேணும். அது எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம் இல்லையா. அதனால இந்த அர்ஜுனனுக்கு குழப்பம் கிரியேட் பண்ணதும் பகவான் தான். அந்த மாதிரி ஒரு மாயில சிக்க வச்சதும் பகவான் தான். அப்பா அதுல இருந்து என்னன்னா நம்ம படிக்க கிடைக்கும். அந்த பகவத்கீதை உருவாக்கினதுனால நமக்கு நம்மளோட லைஃப்ல இப்படி இருக்கலாம். ஏன்னா அந்த பகவத்கீதை படிச்சு நம்ம கொஞ்சம் லைஃப்ல ஒரு புரிதல் வருது நமக்கு. அது நமக்கு வேண்டிதான் எல்லாரும் பண்ணிருக்கா. நம்மன்னா எதை மனுஷாளுக்கு யாரெல்லாம் படிக்கிறாளோ அவள். சோ அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனனுக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஓகே நீங்க சொல்றீங்களா எல்லாம் இது அந்த இதுல போயிட்டு போர் புரிஞ்சு வந்துட்டாருன்னா நமக்கு பகவத்கீதை கிடைச்சிருக்காதே. எல்லாருக்கும் பகவத்கீதா படிச்சு நம்ம எல்லாரும் ஞானம் பெற்று லைஃப்ல ரொம்ப நல்லா லீட் பண்ண சொல்லிதான் அது ஒரு சீன் கிரியேட் பண்ணி பகவானை கிரியேட் பண்ணதான். பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அதை அனைவரின் நலனுக்காக அர்ஜுனனுக்கு தான் சொன்னார் முதல்ல. ஆனாலும் இது இன்னமும் நாம எல்லாருமே படிச்சுட்டு இருக்கோம், நமக்கு நலனுக்கு, அர்ஜுனன் நலனுக்கு சொன்னார். ஆனா ஃபைனலி யாருக்கு இதை படிச்சுன்னு இப்ப நீங்க எல்லாரும் வந்திருக்கள், ரொம்ப டிவோட்டடா வந்திருக்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு நல்ல மாற்றம் கிடைச்சு நல்லா வரணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்கும் நம்ம வி ஃபீல் இன்டர்னலி எல்லாம் நல்லா இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு சந்தோஷப்பட்டு இருக்கணும். அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் இரு படைகள் இப்பதான் அந்த சீனுக்கு வந்திருக்கோம். இத்தனை நேரம் அடுத்திருக்கு நம்ம உள்ள வரத்துக்கு. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். இதுல என்னன்னாக்கா முதல்ல எல்லாம் ரொம்ப அவளெல்லாம் ரொம்ப துன்புறுத்தி இருக்கா இல்லையா. அப்ப ஆமா சரி தானமா கூட ஒரு இது என்னது கொஞ்சம் அவளும் பிரின்சஸ் தான், அவளும் இதுதான் என்ன சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை. இவாளுக்கு பெரியப்பா பிள்ளைங்க எத்தனை அதிகாரம் இருக்கோ சித்தப்பா பிள்ளைக்கும் அதிகாரம் இருக்கும். 2 பங்கிட்டு கொடுத்தோன்னா ஆச்சு காரியம். ஆனா ஒரு சின்ன ஒரு குண்டூசிய நிலமுடி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு துரியோதனை சொல்றான் இல்லையா. அப்ப வேற வழி இல்லை, இவர் சமாதானம் பேசுறதுக்கு எல்லாம் போறார் கிருஷ்ணர். நோ, அப்சல்யூட்லி நோ சொல்லிட்டார். அப்ப போர் தான் முடிவுன்னு சொன்னா ஓகே ஐம் ரெடி அப்படின்னு துரியோதன் சொல்லிட்டான். அப்ப என்ன பண்ண முடியும், வேற வழி இல்லை. இப்ப இவாள் நல்லா வீடாப்பா போலாம், சரி சண்டை போடலாம் அப்படிங்கிறதுதான் போறார். தேர ஓட்டின்னு போறார், உள்ள போறார். 2 அணிக்கு நடுவில் நிறுத்த வைக்கணும்னு சொன்னா கிருஷ்ணர் என்ன பண்றார், வேணும்னே தாத்தா முன்னாடியும் அவ யாரு எல்லாம் அந்த குருமார்கள் யாரெல்லாம் இருக்காலும் அவளுக்கு முன்னாடி போய் நிறுத்துறார் கிருஷ்ணர். ஏன், அர்ஜுனனோட எவ்வளவு மன வலிமை இருக்கு, இவாளாம் கொல்லறதுக்கு ஒரு துணிச்சல் இருக்கான்னு பாக்குறதுக்கு தான் வேணும்னே அந்த சீன் கிரியேட் பண்ணி உள்ள கொண்டு போய் நிறுத்துறார். கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். ஏன், எதிர நிற்கிறது தாத்தா.
எதிரே நமக்கு வில்லு அம்பு எப்படி பிடிச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்த குரு நிற்கிறார். இவாளெல்லாம் கொலை பண்ணுமானா இந்த இதெல்லாம் நமக்கு வேண்டி இருக்கா அப்படின்னு அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். என்னால் முடியாதுப்பா, எனக்கு இவாளெல்லாம் கொன்னு எனக்கு ஒரு ராஜ்யம் வேணுமா, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைஞ்சார். நிறைய ரீசன் இருக்கு. அவள்லாம் செத்து போய் நான் பெரிய பாவ செயலையா பண்றேன், இவாளெல்லாம் கொன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் நிறைய மனுஷா செத்து போயிடுவா. அவ குடும்பத்துல ஒரு தாத்தாவா இருக்கலாம், இல்ல அவ அப்பாவா இருக்கலாம். அவ குடும்பத்துல ஒரு தலைவர் இல்லாம அந்த குழந்தைகள்லாம் அனாதையாயிடுமே. அந்த குடும்பத்துல ஒரு தலைவர் இல்லாம இருந்தேன்னா எப்படி ஆயிடும்? என்னால அந்த குடும்பத்துக்கு எல்லாம் ஒரு இது வந்துடும், கஷ்டம் வந்துடும். இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் எனக்கு வேண்டாம், இந்த மாதிரி ஒரு ராஜ்யம் கிடைக்கிறதுக்கு எனக்கு வேண்டாம். ஆனா ஓடி போல என்ன பண்ண, அவருக்கு தெரியும் கிருஷ்ண பகவான் தானே, பகவான்கிட்ட சரணடைஞ்சுட்டார். இதை நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு லைஃப்ல ப்ராப்ளம் வரும், இக்கட்டான நிலைமை வரும், எப்படி சமாளிப்புன்னு சொல்லிட்டு மேலே குதிச்சு இந்த மாதிரி எல்லாம் குழந்தை பண்றானே, அதெல்லாம் பண்ணக்கூடாது. முதல்ல நான் பெரியவாளும் பண்ணக்கூடாது. பகவான் கொடுத்திருக்கார், இதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம தான் திங்க் பண்ணோம். சரணடைஞ்சுட்டார் யார்கிட்ட, கிருஷ்ணர். He was lucky. அர்ஜுனன் லக்கி, ஏன்னா கிருஷ்ணர் இருந்த பக்கத்துல. நமக்கு கிருஷ்ணர் இருக்கார், நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறது, அவ்வளவுதான். இப்ப நம்மளும் என்ன பண்ணணும்னா சரணடையணும். அப்படின்னா என்ன, மனசார மாத்திரம் இல்ல, ஹரே கிருஷ்ணா மாத்திரம் இருக்கு, அதை ரெகுலரா சொல்ல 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 we come closer to God. நமக்கு அவரோட பேச்சு கேட்க வரும். நமக்கு ஒவ்வொரு செயலையும் அவரோட பிரசன்ஸ் இருக்கிறது தெரியும். ஆஹா, நேத்துக்கு அப்படி எல்லாம் குழம்பி இருந்தோமே, அந்த ஜப்பாலாம் பண்ணி அடுத்த நாள் பார்த்தா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும், நமக்கு எல்லாமே பாசிட்டிவா தோணும். இந்த மாதிரி ஒருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது அவளுக்கு தோன்றா. எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அதே போல வேறொருத்தருக்கு இருக்கணும்னு அந்த மாதிரி கிடையாது. சோ அதனால பகவானை நம்பணும். இதுல இருந்து அதுதான் புரிஞ்சுக்கணும். அவர் ஓடி போல, முதல் காட்டின் ஓடி போல அவர் கிருஷ்ணர்கிட்ட சரண் அடைஞ்சுட்டார். நீதான் கடவுள், நீ சொல்லுப்பா என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் குழம்பி போயிடுவேன். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. சாரி, ஆம். கீதை மகாத்மியம். கீதா என்னதுன்னு சொல்லிட்டு பசு புரிஞ்சுக்கணும். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லா வித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். நன்னா அதை படிச்சு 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 பண்ணிட்டு இருக்கும் போது என்னன்னாக்கா, துயரம்ங்கிற வார்த்தையே வராது. பகவான் அந்த ஒரு சூழ்நிலை கொடுத்திருக்கார் அப்படின்னு தான் தோணுமே தவிர, இதுல மீண்டும் விடலாம், இதெல்லாம் பெரிய ஒரு கஷ்டம் எல்லாம் இல்லை, அந்த மாதிரிதான் நமக்கு தோண ஆரம்பிக்கும். கரெக்டா நம்ம அதை ஃபாலோ பண்ணா அந்த ஏக்கம் துயரத்திலே நம்ம வெளியில வந்துடும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். இந்த வாழ்விலே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஆன்மீகத்தை பயணம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், ஆனா போயிட்டே இருக்கோம். மறுவாழ்விலும் நமக்கு அந்த மாதிரி ஒரு ஹியூமன் ஃபார்ம் கிடைச்சா நம்ம நல்லா இதுல ஆன்மீக வாழ்விலேயே இருக்கும். பகவத்கீதை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனுக்கு பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். இப்ப நம்ம எவ்வளவு ஜென்மம் எடுத்திருக்கோம் நமக்கு தெரியுமா? கோடி கோடி ஜென்மம் எடுத்திருப்போம், ஆனா நமக்கு தெரியாது. அது புழுவா இருந்திருப்போம், பூச்சியா இருந்திருப்போம், கரப்பாம்பூச்சியா இருந்திருப்போம், பள்ளியா இருந்திருப்போம், மரமா இருந்திருப்போம், டைகர், புலி, என்ன வேணா சொல்லிக்கலாம், எல்லாம் இருந்திருப்போம். எல்லாம் முடிஞ்சு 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 இப்போ ஹியூமன் ஃபார்ம்ல வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ஜென்மம் குரங்கா இருந்தோம்னு கூட தெரியாது. ஆனா ஹியூமன் ஃபார்ம் வந்தோன்னு என்னன்னாக்கா, அறிவு வேலை செய்யறது, பேசுறோம், சிரிக்கிறோம், திங்க் பண்றோம். நீங்க சொல்றது எனக்கு புரியுறது, நான் சொல்றது உங்களுக்கு காதால கேட்டு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப இதுல என்னன்னாக்கா, ஹியூமன் ஃபார்ம் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த ஹியூமன் ஃபார்ம்ல தான் நமக்கு புரிஞ்சுக்க முடியும். பகவானை சேவை பண்ணணும், பகவானுக்கு சேவையும் பண்ணலாம், பகவானை பத்தி எல்லாம் கேட்டுக்கலாம், புரிஞ்சுக்கலாம் இல்லையா? எவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்கணுமோ அவ்வளவு நல்லது. அதனால பகவானுக்கு நீ பெரிய தேங்க்ஸ். இந்த கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு பெரிய கும்பிடு போடுங்க உங்க வீட்டு கிருஷ்ணருக்கு. எனக்கு இன்னைக்காவது இந்த ஒரு இது கொடுத்தியே, ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தியே இதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு. சோ பகவானை நம்பிட்டு இருந்தோம்னாக்கா, நம்ம கோடி கோடி ஜென்மத்துக்கு என்னெல்லாம் பாவங்கள் பண்ணிருக்கோமோ எல்லாம் நஷ்டப்பட்டு போயிடும், எல்லாமே கரைஞ்சு போயிடும். அந்த மாதிரி கொடுத்துரும். மகாமந்திரத்துல அந்த சக்தி இருக்கு. அது முதல்ல போக போக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அப்போ கீதை மகாத்மியத்துல இந்த ஒரு ஸ்லோகா இருக்கு. இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபால நந்தன பார்த்தோ வத்ச சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத் அப்படின்னா என்னது? சர்வோபனிஷத் எல்லாம் இருக்கிற உபனிஷத் எல்லாம் கொண்டு காவோ தோக்தா கோபால, தோக்தான என்னது? தூத், தோக்தானா பால், கோபால நந்தனா இது நம்ம கிருஷ்ணர். அவர் என்ன பண்றாராம், எல்லாத்தையும் எடுத்து ஒரு கவு ஃபார்ம்ல போட்டோம்னா, கவுனா என்னது? பசு. பசு மாட்டுல நம்ம என்ன கறக்கலாம்? பால் தான் கறப்போம். இந்த உபனிஷத் எல்லாமே ஒரு கவு ஃபார்ம்ல போட்டு, பசு ஃபார்ம்ல போட்டு இவர் கறக்கிறாராம். யாரு? கிருஷ்ணர். அப்ப என்ன வரும்? பசுல இருந்து பால் வரும்.
இருக்கிற உபனிஷத்துல எல்லாம் போட்டு நான் அலசி எல்லாம் பண்ணிட்டு இது எடுத்தா என்ன வரும்? இதுதான் வரும், பகவத்கீதா தான் வந்திருக்கு. சோ இந்த பகவத்கீதா யார் ஃபர்ஸ்ட் குடிக்கிறார்? பார்த்தோ வத்சனா என்னது? காஃப், இது பசுவோடு கண்ணுக்குட்டி. அவர் தான் கண்ணுக்குட்டி. யாரு பார்த்தோன்னா யாரு? அர்ஜுனா, பிரித்தாவின் மகன். அவ அம்மா பேரு பிரித்தா. அப்ப பிரித்தாவின் மகன் காரணமாக அவருக்கு பார்த்த அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. பார்த்த வத்சனா சின்ன குழந்தை, பிள்ளை. சோ அவர் முதல்ல அந்த பாலை குடிக்கிறாராம். சுதீர் போக்தா துக்தம், துக்தம்னா பால். இந்த துக்தம் அவர் மாத்திரம் குடிக்கல, நம்ம எல்லாரும் குடிக்கிறோமா அந்த பால் அமிர்தத்தை. கீதா அமிர்தம் மகத்து. இந்த கீதை பகவத்கீதோட அமிர்தம் நம்ம எல்லாருமே பருகிறோமா. இதெல்லாம் நம்ம ரொம்ப லக்கி பீப்புள். நமக்கு இந்த பகவத்கீதா சான்ஸ் கொடுத்திருக்காரு பகவான் இஸ்கான் மூலமா. எல்லாருக்கும் ஒரு பெரிய பொங்கல் போட்டுதான் நம்ம எவ்ரிடே வி ஷுட் ஸ்டார்ட் அவர் டே ஃபார் தேங்கிங் தீஸ் பீப்புள். ஓகே, இதை எழுதியிருக்கீங்க. எல்லா உபநிஷத்துக்கும் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இடையற்புற சிறுவனாக புகழ் பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அர்ஜுனன் கன்று போன்றவன். அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை எனும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். யாரு? இந்த தூய பக்தர்களா நம்ம தான். அப்படியா? நம்ம தூய பக்தர்கள் இன்னைக்குதான் நமக்கு தோணும் அப்படியா அப்படின்னு. ஆமா, பகவத்கீதை கிளாஸ் வந்தாலே என்ன அர்த்தம்? எவ்வளவு பேர் இன்னும் வரலையே. எவ்வளவு பேர் என்ன பாக்கலாம், அடுத்த மாசம் பாக்கலாம், முடியலையா இருக்கும். சரி, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு படிப்பா, அடுத்த மாசம் படிப்பா, இல்லாட்டா அடுத்த வருஷம் படிப்பா, இல்லாட்டா இருக்கு அடுத்த ஜென்மம் படிக்கலாமே. ஆனா அடுத்த ஜென்மம் மனுஷனா பொறுப்பமா தெரியாதே. குரங்கா போயிட்டோம், ஒரு மாடா போயிட்டோம், ஒரு மரமா போயிட்டோம்னா படிக்க முடியாது. ஒன்லி மனுஷ ஜென்மமா இருக்கும்போதுதான் படிக்க முடியும். அதனால நம்ம இப்ப மனுஷ ஜென்மம் கிடைச்சிருக்க, கண்டிப்பா நம்ம இந்த ஜென்மத்தையும் முடிச்சோம். இதை நல்லா படிச்சு முடிச்சோம். ஓகே, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் இப்பதான் வந்திருக்கோம். அர்ஜுன விஷாத யோகம். விஷாதனா அவருக்கு ரொம்ப கன்ஃபியூஷன், என்ன பண்ணும் தெரியாம முழிக்கிறார். அதை பற்றி உள்ள ஞானம். யோகம்னா இட் இஸ் ஒன்லி ஞானம் தான். ஆனா எல்லாத்தையும் யோகம் யோகம் போட்டிருக்கோம். டோன்ட் கெட் கன்ஃபியூஸ். யோகம்னாக்கா எக்ஸசைஸ் அந்த இதெல்லாம் கிடையாது. இது அதை பற்றி படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. இதுல என்னன்னாக்கா அர்ஜுனனுடைய கவலை. என்ன நம்ம சொன்னோம் இல்லையா, வீராப்பா போறார். ஆனா எதிரி இருக்கிறவர் குரு. நம்ம தாத்தா எல்லாம் இருக்கும்போது அவளையெல்லாம் அழிச்சு ரொம்ப அவருக்கு கஷ்டமாயிடுது. அவருக்கு மனசு கஷ்டமாயிடுது. அவருக்கு கவலை வந்துடுது. அப்ப கிருஷ்ணகிட்ட சரண் அடைஞ்சு. இதுல 3 பேரோட ஒரு மென்டாலிட்டி காட்டியிருக்கா. இது திருத்தராஷ்டிர ராஜா, இவரோட பெரியப்பா இல்லையா, பாண்டவரோட பெரியப்பா. இவர் ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறார். என்ன பாக்குறார்? என் பசங்களும் என் தம்பி பசங்களும் அப்படி பிரிச்சு பாக்குறார். அதுதான் தன் குழந்தைகள் என்ன பண்ணினாலும் தெரியும், தப்புதான் பண்றா, எல்லாம் தெரியும். ஆனா தட்டி கேட்க மாட்டேங்கிறார். நான் என் பசங்களை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணலாம். அப்ப அப்படி நினைச்சுட்டு அவர் அந்த மாதிரி கண்ணோட்டத்தை பாக்குற, விச் இஸ் ராங் அப்படின்னு இப்ப பகவத்கீதா நம்ம படிச்சுட்டோம். என்ன படிக்கிறோம்னாக்கா, அந்த மாதிரி பிரிச்சு பார்க்க கூடாது. நம்ம பசங்க தப்பு பண்ணாலும் எடுத்து சொல்லணும், நீ தப்பு தான் பண்ற, என் தம்பி பசங்க கரெக்ட்ன்னு சொல்றதுக்குள்ள தைரியம் இருக்கணும். இவர் கண்ணு குருடுன்னு அந்த அங்கம் அவருக்கு ஒரு அங்கம் கண்ணு, அந்த குருடுனா இல்லை, ஃபுல்லாவே அவர் மனசுலயும் ஒரு குருட்டுத்தனம் இருந்ததுனால அவர் அவரோட சொந்த மக்களை எல்லாம் ஒண்ணும் சொல்லாம அவருக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு. அது ஒரு நேச்சர் அவருக்கு. இவர் யாரு? துரியோதனன். துரியோதனை எப்பவும் அகம்பாவம், அகங்காரம் எல்லாம் எல்லாருக்கும் ஒரு இதா கத்தி பேசுறது என்ன, நான் தான் கிரேட்னு நினைச்சுன்னு பேசுறது, அதுவும் நம்ம பார்க்க போறோம். அப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்பா மாதிரி இருக்கக்கூடாது. அந்த பாசம், பிள்ளை பாசம் சொல்லுவாங்க, அவ்வளவுதான் பாசம் வச்சுக்க கூடாது. ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசி அந்த குணத்தையும் நம்ம இருக்கக்கூடாது. இது அசுர குணம்னு சொல்லுவா. இன்னும் வரும்போது நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ல பார்க்கலாம். அதுவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது என்னது, ரொம்ப வருத்தம். இன்னொருத்தாள பேர்ல ஐயோ அவளை கொண்டுட்டானே என்ன ஆகும், கம்பேஷனேட். தன்னோட வாழ்க்கையை பத்தி பார்க்காம இன்னொருத்தாளுக்கு வேண்டியே அந்த மாதிரி இருக்கும். தன்னோட வாழ்க்கையும் பார்க்கணும், இன்னொருத்தாளுக்கு கஷ்டம் இல்லாம நம்ம வாழ்க்கையை ஓட்டணும். சோ இந்த 3 பேரோட ஒரு காட்சி தான் நம்ம இதுல பகவத்கீதால பார்க்க போறோம். வெவ்வேறு எதிர்வினைகள், ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினை. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோகா வந்தாச்சு. யார் வேணா படிக்கலாம். நாளையில இருந்து டெஃபினட்டா உங்களை யாரையா படிக்க சொல்லுவேன். இன்னைக்கு நான் படிச்சோறேன், நாளையில இருந்து உங்களுக்கு கிடைக்கும். திருத்தராஷ்டிர உவாச்சன்னு வரும். உவாச்சனா கூறினார். படிங்க மாதாஜி, ஒரு நிமிஷம். உவாச்சன்னு வரும். உவாச்சனா சொன்னார், கூறினார், செட். எப்படி நீங்க சொல்லணும் அப்படி. இப்ப திருத்தராஷ்டிரர் கூறினார். படிங்க மாதாஜி. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே
Samaveda Yutsava Mamaha Pandava Saivakim Agurvada Sanjaya. இத வந்து கொஞ்சம் கரெக்ஷன் இருக்கு. அதனாலதான் நான் வந்து இன்னைத்தடே நான் பண்றேன்னு சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப நீண்டு போறது இல்லையா? தர்ம கஷேத்ரே குருக்ஷேத்ரே, குரு சொல்லக்கூடாது. இஸ் நாட் குரு, இது குரு வம்சம் சொல்றோம் இல்லையா? கௌரவாஸ் சொல்றோமே, நம்ம கௌரவாஸ் சொல்றோம்னு தப்புதான். கௌரவாஸ் அப்ப குருக்ஷேத்திர தான் சொல்லணும், அதுதான் கரெக்ட். நம்ம தமிழ்ல என்னன்னாக்கா கு எல்லாம் ஒரே எழுத்து, அதனால நம்ம தப்பு பண்றோம். யாரையும் குத்தம் சொல்றதுக்கு இல்ல, நம்ம தமிழ் அந்த மாதிரி இருக்கு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்ப நம்ம காதாலையா கேட்டுக்கணும். பத்தி சான்ஸ்கிரிட்ட பார்த்தோம்னா டிஃப்ரெண்டா இருக்கும். சான்ஸ்கிரிட் தெரியாதே மாதாஜினா இங்கிலீஷ்ல பார்க்கலாம். கே தான் போட்டிருப்பா, ஜி போட்டிருக்க மாட்டா. அதே போல சமவேதா சொல்லக்கூடாது, சமவேத்தா. சமவேத்தானா கூடி இருக்காங்க, எல்லாரும் கூடி இருக்காங்களே. தர்ம கஷேத்திரங்கிற இடத்துல, குருக்ஷேத்திரங்கிற இதுல அந்த ஸ்தலத்துல எல்லாரும் கூடி இருக்காங்களே. மாமக்காக எங்க இந்த டாட் வருதோ ஹாங்கிற சத்தம் வரும். அது சான்ஸ்கிரிட்ல அந்த மாதிரி இருக்கு. மாமக்காக என்னுடைய மக்களும், பாண்டவா செய்வர் சைவனா என்ன அர்த்தம்? நம்ம இங்கிலீஷ்ல சொன்னோம் இல்லையா, அண்ட் ஆல்சோ அப்படி அந்த தமிழ் எனக்கு மற்றும் அப்படின்னு இருக்கே, அந்த மாதிரி அதுவும் இதுவும் மற்றும் எல்லாம் இருக்கே, அந்த மாதிரி வேர்டு தான் அது வந்து ஒரு வேர்டா கொடுத்து செய்வர். சோ மாமக்காக பாண்டவா செய்வர், பாண்டவா மக்களும், பாண்டவர் என்னோட தம்பி பாண்டவர் புதல்வர்களும் என்னுடைய புதல்வர்களும் கிம் அகுர்வத்த சஞ்சயா. கிம்னா என்ன, அகுர்வத்துல என்ன பண்றாங்க, சஞ்சயனே அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அந்த தர்ம கஷேத்திரத்துல, அந்த குருக்ஷேத்திரம் அந்த இடத்துல. குருக்ஷேத்திரம் இது அந்த இடத்தோட பேரு. தர்மக்ஷேத்திரம் ஏன் அது தர்மக்ஷேத்திரம்? அங்க வந்து தர்மம் தான் நிலைக்கும். அந்த இடத்துல தர்மத்துக்கு யாரு வந்து இது போராடுறாங்களோ அவங்களுக்கு ஜெயம் கிடைக்கும். அதர்மம் பண்றவங்க இதுதான் போவாங்க. அது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் தர்மக்ஷேத்திரங்கிற இடத்துல இந்த குருக்ஷேத்திரா அந்த என்னது ஏரியால சமவேத எல்லாரும் கூடி இருக்காங்களே, அதுல என் பசங்களும் என் தம்பி பாண்டுவன் பசங்களும் என்ன பண்றாங்க சஞ்சயனே ஒண்ணு சொல்லுன்னு. இவருக்கு தெய்வீக அருள் இருக்கு, அவரை எப்படின்னு நினைச்சு பார்த்தா போதும். இப்ப இன்டர்நெட்ல நம்ம எல்லாம் மீட் பண்றாங்களா, அவருக்கு அந்த காலத்திலேயே இருந்திருக்கு, அவருக்கு அந்த ஒரு அருள் பெற்று அவர் அங்க அப்படியே நினைச்சு பார்த்துன்னு எல்லாத்தையும் சொல்றாரு. இதுதான் பகவத்கீதா. நான் யாரும் அங்க போயிட்டு வந்து லைவ் டெலிகாஸ்ட், இவர் இங்க உட்கார்ந்துட்டு சொல்றதுதான் இப்ப பகவத்கீதால ரீடிங். தர்மா இதான் அது வந்து பிரிச்சு பாக்குறாரு. இப்ப பால் பொங்கறது, பால்ல வந்து எல்லாமே இருக்கு, வெண்ணெய், நெய், என்னது உங்களோட இது பனீர், சீஸ் எல்லாமே இருக்கு இல்லையா? அதுல மோர், தயிர் எல்லாமே இருக்கு, ஆடை எல்லாம். ஆனா வந்து அந்த தர்மக்ஷேத்திரம் டோட்டல் அதுல வந்து பிரிச்சு பார்க்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, இந்த மேலால இருக்கிற அந்த வெண்ணெய், நல்ல கிரீம், அதெல்லாம் வந்து இவரோடையதான். யாரோடது? நம்ம கௌரவாஸ். அவங்களாம் என் பசங்க இல்லையா, அவங்க எல்லாம் நல்லா இருக்கணுமே. தம்பி பசங்க எல்லாம் போனாலும் பரவாயில்ல, என் பசங்க மெயினா மாமக்கா என் பசங்க இப்படி இருக்கான்னு கேக்குறதா அவருக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அவ தப்பு பண்ணிருந்தாலும் தெரியும், அவருக்கு எல்லாம் தெரியும். அவெல்லாம் இந்த இதுல பேட்டில்ல தோத்து போறான்னு தெரியும், இருந்தாலும் ஆர்வத்துல கேட்டு விடுறாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வாய முடின்றுடுவார், இவெல்லாம் தான் பேசிட்டு இருப்பார். ஓகே, அடுத்து செகண்ட் தேர்ட் இது இன்னைக்கு நான் படிச்சு விடுறேன் மாதாஜி. கொஞ்சம் இதா கேளுங்க, நாளையில இருந்து கரெக்ஷன் பண்றேன். ஏன்னா இன்னைக்கு லேட் ஆயிடுது இல்லையா, அதனால இன்னும் 10 minutes முடிச்சிடும். பஷ்யைதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும் வியூடாம் திரிபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. ஏன் ஆசிரியர் எப்படி ஒருத்தர் பெரியவாழ்கிட்ட பேசுறது இந்த மாதிரி ஒரு கண்ணெல்லாம் உருட்டி சத்தம் போட்டு இந்த மாதிரி நம்ம பேசக்கூடாதுன்னு இந்த இதுல நம்ம படிச்சிடலாம். அதோட மீனிங் என்னவோ இருக்கலாம், ஆனா நம்ம வந்து இன் பேக் ஆஃப் அவர் மைண்ட் இருக்கணும். இப்படி யாராவது பேசுவாளா, குருமார்கள்ட்ட எல்லாம் இப்படி பேசுவாளா, நம்ம அப்பாட்ட எல்லாம் இப்படி பேசுவோமா, மாட்டோம். யாரும் பெரியவாழ்கிட்ட இந்த மாதிரி பேசக்கூடாது. அது படிக்கிறதுக்கு தான் இதுல இருந்து நம்ம படிச்சோம். ஏன் ஆசிரியரே அவர்கிட்ட சொல்றாரு, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. துருபதன் வந்து இவரோட வந்து பாலிய சிநேகிதர். திரௌபதி வந்து ஒரு ராஜாவோட என்ன சொல்ற பிரின்சஸ் சாரி, அவர் வந்து பிரின்ஸா தான் இருந்திருக்காரு. எனக்கு இது ராஜகுமாரன். அப்ப பெருசாயிட்டு அவர் வந்து ராஜா தான் ஆக போறாரு இல்லையா, அப்பா இறந்து அவருக்கு. அப்ப இவ சின்ன வயசுல இருக்கும்போது நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா, உன்னோட ராஜ்யத்துல இருந்து பாதி தரும். ஆஹா ஓஹோ, என்ன சின்ன வயசுல எல்லாம் ஒன்னும் தெரியாதே, ஹாய் ஓ எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பெரிய அவருக்கு ராஜா எல்லாம் அனுப்புன என்னதுனாக்கா, இவர் பாவம் பிராமணர். அவர் வந்து ஒரு இடத்துல போயிட்டு வில்லு அம்பு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாரு. அவர் வந்து சொல்லிக் கொடுக்குற டீச்சர் தானே. அப்ப அவர் வந்து சொல்லி கொடுக்கும்போது அங்க போய் கேட்டிருக்காரு, நீ வந்து அன்னைக்கு சொன்னிய நீ சின்ன வயசா இருக்கும்போது எனக்கு வந்து உன்னோட ராஜ்யத்துல பாதி தரேன்னு சொன்னேன்னு. அவர் திரௌபதன் கண்டுக்கவே இல்லையா, நீ யாரு, ஐ டோன்ட் ரெக்கக்னைஸ் யூ, போ அப்படின்னு விட்டுட்டாரு.
அவர் கோவம். அதனால அப்புறம் அவர் என்ன எடுத்து அது நிறைய அது பெரிய ஸ்டோரி இருக்கு, அதெல்லாம் நம்ம இங்க சொல்லிட்டு இருக்க வேண்டாம். ஆனா அவரோட பிள்ளை துருபதனோட பிள்ளை வந்து வில்ல அதை படிக்கிறதுக்கு வேண்டி வந்த உடனே இவர் ஏற்றிருந்தாராம். அதுக்கு என்ன, நீ என்னோட எனிமியோட பிள்ளையா இருந்தாலும் என்ன, என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, டீச் பண்ணும். அது யாரா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச நாலேஜை நான் சொல்லி கொடுப்பேன் சொல்லி கொடுத்தாராம். இதுலயும் நம்ம என்ன படிக்கணும், யாருக்காவது ஹெல்ப் பண்ணனா அவ எவ வீட்டு பிள்ளை, எனக்கு பிடிக்காதவன், அவ வீட்டுல இருந்திருக்கான், அவனுக்கு நான் ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன், ஒண்ணுமே ஹெல்ப், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம சண்டை பிரிவாளோட டிஃப்ரெண்ட். அவளோட வேற யாராவது வந்தாலும் வி ஷுட் பி ரொம்பவே அவளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா எல்லாட்டும் இருக்கிற போல நார்மலா இருக்கணும். நம்ம வந்து பழைய பகையெல்லாம் கொண்டு வந்து அதுக்கு செங்கிலி முடிச்செல்லாம் போட்டு வைக்க கூடாது. இதுல இருந்து இதுவும் படிக்கலாம். சோ மெனி திங்ஸ், அதாவது நம்ம ஸ்லோகா விட்டுட்டு நமக்கு இது எல்லாமே படிக்க கிடைக்கும். அப்ப என்ன சொல்ற, உன்னோட வந்து எனிமி இல்லையா அந்த திருப்பதன், அவனோட புத்திரன் பாருங்க, நீங்க எல்லாம் சொல்லி கொடுத்தல, அவனுக்கு எப்படி வில்ல தூக்கணும், எப்படி அம்பு எய்யணும் எல்லாம் சொல்லி கொடுத்த, அவன் வந்து பாண்டவா சனியில சேர்ந்துட்டு உங்களுக்கு எதிராக நின்றுட்டு அவன் போர் புரியறதுக்கு ரெடியா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. வந்து அந்த இதுல எப்படி இருக்குன்னு அப்படி என்ன சொல்றது, ஒரு மாதிரி புத்தமா சொல்ற. நீங்க இந்த மாதிரி எல்லாம் நல்ல எண்ணம் நினைச்சுட்டு சொல்லி கொடுத்தாலே இப்ப பாருங்க உங்களையே எதிர்த்துட்டு அவன் அங்க நிக்கிறான் அப்படின்னு. சகோஷோதார்த்தராஷ்டிரானான் ஹிருதயானி வியதாரயத் நபஸ்ச பிருத்திவீம் சைவம் அமுலோ சைவ துமுலோ அப்யனுநாதயன். இது வந்து 1.13 பல்வேறு சங்கொலிகள். அடுத்தது நெக்ஸ்ட் ஒரு ஜம்ப் பண்ணிட்டோம், நடுவில் உள்ளதான் ஸ்கிப் பண்ணிட்டு இது வார தொடங்கியாச்சு. எல்லாரும் சங்கொலி எல்லாம் எழுப்ப ஆரம்பிச்சுட்டார். பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. யாருக்கு பயம் இருக்கோ அவங்களோட தானே இது பயத்துல நடங்கிட்டாங்க. பாண்டவாஸ்லாம் ஒண்ணுமே தோணல, என்ன சங்கம் முழங்குறோம், எங்க கிட்ட சங்கம் இருக்கு முழங்குறோம், என்ன போர் ஆரம்பிக்கலாம் முழங்கியாச்சு. அவங்களாம் கொஞ்சம் வீக், பார்க்கறது எல்லாம் ஆனப்படை குதிரைப்படையில நிறைய இருக்கு. ஆனா மனசார அவ ரொம்ப வீக். ஏன்னா தெரியும் அவ தப்பு பண்ணிருக்கான்னு தெரியும், நம்ம ஜெயிக்க மாட்டோம்னு தெரியும், இருந்தாலும் வீராப்பா போர் புரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாங்க. சோ அவங்க இதயங்கள் இந்த சங்கு இதெல்லாம் கேட்டுட்டு நொறுங்கி போயின. அப்புறம் அவங்க ஜெயிச்ச ஒரு இது வந்து நெக்ஸ்ட் இருக்கு இல்ல. இவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. கிருஷ்ணர் அடியில பாண்டுவாசலம் ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் காரணம்னா, அது அந்த இடம் என்னது தர்மக்ஷேத்திரம். தர்மத்துக்கு எதிராக இருந்தோம்னா ஜெயம் கிடைக்காது. இவங்க தர்மத்துக்கு போராடுறாங்க, இப்ப வெற்றி நிச்சயம். தெய்வீக தேர், இந்த தேர் யாரு கொடுத்திருக்காங்க, அக்னிதேவ். அக்னிதேவர் இந்த தேர் கொடுத்தனால இது எங்க வேணாலும் எப்ப வேணாலும் எப்படி வேணா போகும், ஆனா கரெக்டா போயிட்டே இருக்கும். அவ்வளவு வலிமை மிக்க ஒரு தேர் அது. சங்கநாதம் ஒவ்வொருத்தையும் இந்த இதுல நம்ம ஸ்லோகா எல்லாம் பார்த்தோம்னா நிறைய ஒரு டீப் ஸ்டடியில அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் லெவல்ல நம்ம இதெல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டாம். சங்கநாதம் ஒவ்வொருத்தையும் அந்த ஒரு சங்கும் நல்ல தெய்வீக சங்கம். அப்ப அதெல்லாம் இருக்கிறதுனாலயும் அவாவா அந்த சங்கம் முழங்கும் போது என்ன, அது ஒரு வெற்றி கொடுக்கறது. காண்டீவம், இந்த காண்டீவம் இவர் அர்ஜுனாட்ட கொடுக்குற வில்லம்பு, இது யாரு கொடுத்தாரு, வருண பகவான் கொடுத்திருக்காரு. அது ஒரு ஏதோ ஸ்டோரி இருக்கு அதுக்கு பின்னாடி ஏன் கிடைத்தது அப்படின்னா அதெல்லாம் பார்த்துருந்தா வண்ணவர முடியாது. அவருக்கு அது யூஸ் பண்ணனால அதனாலயும் ஜெயம். அப்புறம் என்னது, பாக்யலட்சுமி இன்னும் இருக்கு, இதுல வந்து போக்கலையே. தேர்ல வந்து இது இருக்கு, கொடி இருக்கு. இந்த கொடியில வந்து இவரே இருக்கார், ஆஞ்சநேயர். அவர் இவர் இருக்கார், ஆஞ்சநேயர் தானே சொல்லுவோம். அவர் மாருதி, என்ன அதுக்கு என்ன பேரு தமிழ்ல, ஆஞ்சநேயர். எஸ். அப்புறம் என்ன, பாக்யலட்சுமி, லட்சுமி தேவியும் இருக்கார். எப்படி லட்சுமி தேவி இங்க இருக்கான்னா, கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல லட்சுமி இருப்பார். கிருஷ்ணரோட மார்பிலேயே தானே இருப்பார். கிருஷ்ணர் மார்பிலேயே எப்பவும் லட்சுமி இருப்பா, வாசம் பண்ணிட்டு இருப்பா. அதனால லட்சுமி தேவி இருக்கிற இடத்துல செழிப்பும் இதுமா இருக்கும். ஒண்ணுமே பஞ்சம் வந்தது ஒரு அழுதுன்னு இருப்பா அந்த மாதிரி கிடையவே கிடையாது, எல்லாம் சுபிக்ஷமா இருப்பா எல்லாரும். அப்புறம் ரிஷிகேஷா, பகவான் கிருஷ்ணரே இருக்கு அவ கூட. அப்ப என்னைக்கும் தோல்வி வருமா, வராது. அதனால அவங்க வந்து ஜெயிச்சாங்க. அப்புறம் இது வந்து 5 ரீசன்ஸ் கொடுத்துருக்கா, அது உங்களுக்கு குவிஸ்ல வந்தா வரும். இவருக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு இரக்க குணம் இருந்ததுனால அவருக்கு வந்து போராடுறதுக்கு விரும்பவில்லை. ஏன் போராட விரும்பவில்லை, இன்னும் இரக்க குணம், ஐயோ அவங்களெல்லாம் அழிச்சு நான் என்ன பண்ணுவேன், இவாளெல்லாம் இறந்து அப்புறம் எனக்கு என்ன சுகம் அப்படின்னு இரக்கம், ரொம்ப இரக்கம் காட்டினார். இன்பமின்மை, எனக்கு வந்து இவாளெல்லாம் பொண்ணு எனக்கு ஒன்னும் இன்பமே கிடையாதுன்னு பாவச்செயல், இவாளெல்லாம் பொண்ணா எனக்கு ரொம்ப பாவம் கிடைக்கும், அதுவும் நான் பண்ணக்கூடாது. குடும்ப பாரம்பரியம் சொன்னீங்க, அவ யாரெல்லாம் இருந்து போனாங்களோ அவங்க வீட்டுல எல்லாரும் அந்த தலைவர் இல்லாம கஷ்டப்படுவாங்களே, அதை நான் பண்ணக்கூடாதுன்னு. இருமனம், கன்ஃபியூஷன், பயங்கர கன்ஃபியூஷன். அதனாலயும்
குழம்பி போயிட்டார். இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரிய வீரமன். அப்புறம் ஒரு ஸ்லோக்கால கொடுத்திருக்கேன். இரக்கம் எதுல வந்தது, எந்த ஸ்லோக்கால இரக்கத்தை பத்தி கொடுத்திருக்காரு அப்படின்னு. அது படிக்கணும்னா படிச்சுடலாம். மணியத்துல 15 minutes. Okay, I'll just read. நான் ஸ்கிப் பண்ண வேண்டாம். அர்ஜுன உவாச்ச திருஷ்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சம் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. இதுல இரக்க குணத்தை காட்டுறேன். சோ அந்த மீனிங்லாம் அவ்வளவு டீப்பா படிக்க வேண்டாம். இட்ஸ் கெட்டிங் லேட். அதனால இது இன்பமின்மை. அவளெல்லாம் அழிச்சு எனக்கு என்ன இன்பம் அப்படிங்கிற. நச்ச ஸ்ரேயோ அனுபஷ்யாமி அத்வா ஸ்வஜனம் ஆகவே ந காங்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானி ச. ராஜ்யம் கிடைச்சு எனக்கு சுகமே இல்லை அப்படிங்கிறார். நச்சரா இல்லை, இந்த மாதிரி ராஜ்யம் கிடைச்சு எனக்கு சுகம் வராது அப்படி முடிக்கிறார். இன்பமின்மை, எனக்கு இதுல இன்பம் கிடையாது. பாப்பம் இதுல பாவச்செயல். நான் இவ்வளவு பெரிய பாவம் பண்றேன், இவ்வளவுதான் பொண்ணு அப்படின்னு. பாபம் ஏவாஸ்ரயே தஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான் நார்ஹாவயம் அந்தும் தார்த்தராஷ்டிரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம். ஸ்வஜனம்னா எம் மனுஷா, அவளையே கதம் ஹத்வா, ஹத்வானா அடிச்சு வீழ்த்துறேன். ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுக்கின ஷியாம மாதவா. எனக்கு ஒரு சுகம் கிடையாது மாதவா. என் மனுஷாலேயே நான் பொண்ணு, எனக்கு ஏதாவது சுகம் கிடைக்குமா, நான் பெரிய பாவம் செயல் பண்றேன் அப்படின்னு. இதெல்லாம் இன்னும் டீப் ஸ்டடி பண்ணலாம். நம்ம எப்போ அடுத்த லெவல் 2ல தான் இன்னும் டீப் ஸ்டடி பண்ணலாம். லெவல் 1ல இவ்வளவு டீப்பா போக வேண்டும். ஆனா எவ்வளவு என்னெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் ஸ்லைட்ல இருக்கு. அதனால சொல்றேன். குடும்ப பாரம்பரியம். யதிமாம் அப்ரதீகாரம் அஸ்திரம் சஸ்திரபாணயः தார்த்தராஷ்டிராரணே ஹன்யுஸ் தன்மே க்ஷேமதரம் பவேத். அந்த மீனிங் கொடுத்துருக்கேன். ஆயுதமின்றி எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். நான் நிராயுத பாணியா இருக்கேன், என்னை கொன்னுடட்டும், அப்போ எனக்கு கவலை இல்லை. ஆனா எனக்கு இந்த போர் புரிய வேண்டாம் அப்படிங்கிற இருமனம், டவுட், சந்தேகம். சஞ்சய உவாச்ச, சஞ்சய சொல்றார். ஏவம் உக்த்வா அர்ஜுன சங்கே ரதோபஸ்த உபாவிஷ விசுஜ்ய சரம் சாபம் சோக சம்விக்ன மானச. திருமணம் என்ன பண்ணணுமா, இதனால எனக்கு துக்கம் வரும், சுகம் இல்லை அப்படின்லாம் சொல்லி கன்ஃபியூஸ்டா இருக்க கிருஷ்ணாட்ட சரணடை ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டோம் நம்ம. இது எந்த ஸ்லோகம்லாம் எங்கெல்லாம் முக்கிய வார்த்தைகள் அது உங்களுக்கு எல்லாம் இதுல வராது. இப்போதைக்கு நம்ம ஸ்கிப் பண்ணலாம். அப்புறம் என்ன போக போக வி கேன் ஸ்டார்ட் ரீடிங். ஓகே, நன்றி. ஏன்னா லேட்டா எடுத்து ஏன்னா உங்களுக்கு ரொம்ப நேரமா உட்கார்ந்து உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எண்ணத்தை தான் முடிக்கிறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா.